Ram Ram, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram. हरे कृष्णा पुष्पा माता जी। हरे कृष्णा प्रणाम माता जी। Hare Krishna, Hare Krishna, हरे कृष्णा प्रभु जी, हरे कृष्णा माता जी, Hare Krishna Mataji, Hare Krishna. हरे कृष्णा प्रभु जी। Krishna, Krishna, Krishna Krishna, Hare Ram, Ram Ram, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Ram, Hare Ram. पुष्पा माता जी, माता प्रभु जी, हरे कृष्णा प्रभु जी, प्रणाम प्रभु जी, हरे कृष्णा. हरे कृष्णा प्रभु जी. प्रभु जी, இது சாண்டிங் சொல்லி கொடுத்துட்டா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல நான் மாதாஜி மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுவாங்க. ம். இருக்காங்க நம்ம சொல்லிடுறோம். பிரபு ஆ. हरे कृष्णा. 17 பேர் வந்திருக்காங்க. ஒரு நிமிஷம் இருங்க. டைம் ஆயிடுச்சு பிரபு. இது இருங்க ஒரு நிமிஷம். இந்த சிஸ்டத்துல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு. இது பார்த்துக்கிறேன். ஓகே பிரபு. நீங்க பிரணதி மாதா சொல்லுங்க. प्रणति वासिकम தமிழை வாசிங்க. पुष्पा பிரணதி வாசிக்கமா? ஓகே वासिक माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा. வாசிக்கிறீங்களா யாராவது? ஏதாவது வாசிக்கணும். ஹரே கிருஷ்ணா. நீங்க வாசிங்க மாதா जी। ஓகே பிரபு, நான் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. பாருங்க பாருங்க. சொந்தமா சொல்லி முடிச்சிடுறேன், நீங்க அதுக்குள்ள அதை சரி பண்ணிடுங்க. ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன்ல ஷேர் பண்ணுவாரு, அப்புறமா நீங்க நாளைக்கு கூட சொல்லலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சச்சோருन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिंधो दीनबंधो जगत्पदे गोपेश गोपिका कांद राधा कांद नमोस्तुते. तप्त कानन गौरांगी राधे वृंदावनेश्वरी कृष्णभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णकृताय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामी इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणि प्रचारिणि निर्विशेष शून्यवाद सात्यदिगतारिणि. जय श्री कृष्ण
प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे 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 कृष्णा कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा प्रभु जी सारे हरे कृष्णा माताजी अழகா பண்ணீங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்தவருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நீங்க அத்தியாயம் 2 பகவத்கீதையிலே சுருக்கம் பார்க்க போறோம். அதாவது இந்த அத்தியாயம் தான் ரொம்ப சிறப்பான அத்தியாயம் பகவத்கீதையிலேயே சொல்ல போனா. இதுல கர்ம யோகத்துல 2வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா பகவான் வந்து நம்ம இன்னைக்கு பேச போறாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம கொடுக்க போறாங்க. இதுல இந்த அத்தியாயத்தை படிக்கணும்னா குறைஞ்சது வந்து 3 மாசம் ஆகும். ஒரு நாளைக்கு ஒரு 3 மணி நேரம் படிச்சா கூட 1 மாசம் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு பகவான் வந்து இதுல நிறைய சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஸ்ரீல பிரபுபாதாவும் பொருள் உரையில நிறைய விளக்க உரை நம்ம நிறைய கொடுத்துருக்காரு. சரி, அதனால நாம வந்து சிம்பிளா பார்க்கலாம். சிம்பிளானா நமக்கு புரியுற மாதிரி ஃபர்ஸ்ட் பேசிக் லெவல்ல இருக்கனால நம்ம வந்து ரொம்ப அதிகமா சொல்லும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பமா இருக்கும். அதனால நம்ம 2வது லெவல் 3வது லெவல் நீங்க வரும்போது தான் அதை பத்தி அந்த தாற்பயம் புரியும் உங்களுக்கு. இப்போதைக்கு நம்ம சுருக்கமா மட்டும் பார்க்கலாம். இது பகவத்கீதையோட இந்த அத்தியாயம், இந்த 18 அத்தியாயத்தோட சுருக்கமே இதுதான் இருக்கு. பேசிக்கே இதுதான், இந்த அத்தியாயம் தான். இந்த பகவத்கீதையிலேயே வந்து முக்கியமான வந்து கீதையோட சாரம்சமே வந்து இந்த அத்தியாயம் தான் இருக்கு. சிறப்பான அத்தியாயம் இது. ஹரே கிருஷ்ணா. நீங்க 1க்கு 4 வாட்டி கேட்டா கூட இன்னும் தேவைன்னு இருக்கும் இந்த அத்தியாயம் மட்டும். ஏன்னா பகவான் அந்த அளவுக்கு இதுல கொடுக்க போறார். ஆத்ம தத்துவம்னா என்னன்றதை கொடுக்க போறார். ரொம்ப நம்ம அது என்ன நிறைய பேர் தெரியாது. ஆத்ம தத்துவம்னா என்னன்னு தெரியாது. வர்ணாச தர்மம்னா என்னன்னு தெரியாது. வர்ணாச தர்மம்னா என்ன, பிராமணன் சத்திரன் சூத்திரன் வைசியம் இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை பத்தி என்னன்னு கூட தெரியாது சில பேர்களுக்கு, இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் இதுல ரொம்ப அழகா கொடுக்க போறார். அதே மாதிரி பக்தியில எப்படி நம்ம கொடுக்கணும். நாமெல்லாம் வந்து குடும்பம் இருக்கு, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்துல இருக்கிறோம், மேன்மேடையத்துக்காக நம்ம உழைச்சின்னு இருக்கோம், எல்லாம் இருக்கும். கரெக்ட், அதெல்லாம் பௌதிகம் தான். அதெல்லாம் பௌதிகம் தான். ஆன்மீகனா என்ன அப்படின்றது சதமுனி மூலியமா நாம கொடுக்குறார். ரொம்ப அழகா இதுல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இது ஒரு யோகம், கர்ம யோகத்துல இதுல ஒரு யோகம் கொடுக்குறார். அதுவும் பார்ப்போம் நாம இந்த அத்தியாயத்துல விரிவா இதுல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வந்திருக்கும் எல்லாருக்கும் நமஸ்காரம். ஆரம்பிப்போமா? சரி, அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணிக்க ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ணா. இதுதான் நம்மளுடைய கோயிலோட விக்கிரகம். இது இன்னைக்கு பெரிய கோயில் இருக்கு, நம்ம சின்ன கோயில் இருக்கிறது இந்த விக்கிரகம் இதே சேம் விக்கிரகம் தான் நம்ம இங்க உணர்ந்து வச்சிருக்கிறோம், வச்சு டெய்லி வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. சரி, நேற்று நம்ம முதல் அத்தியாயத்துல 5 விதமான கவலைகள் பார்த்தோம். அர்ஜுனோட கவலைகள். இது நமக்கு தான், இந்த கவலை நமக்கு தான் வந்திருக்கோம், எல்லாருக்கும் இருக்கும். இல்லாம இருக்கிற இறக்கம் இருக்கும், இன்பம் இருக்காது. என்னடா அது, ஒரு வியாபாரம் பாக்குறோம், ஒரு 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 இடத்துல பேச போனா அவரு ரொம்ப ஒரு மாதிரியா பேசுறாரு, இது சரியில்லை அது சரியில்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும், இன்பமே இருக்காது, இல்லைங்களா? அது ஏன் வருதுன்றதை நாம இந்த அத்தியாயம் மூலியமா பகவான் நம்ம கொடுக்க போறார். பாவச்செயல், இதை செய்யலாமா இதை செய்யக்கூடாதா, இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு ஒரே கன்ஃபியூஸ்ல இருக்கான்ல அர்ஜுனன். அதனால பாவ செய்யலாம் அவனுக்கு என்னென்னமோ ஐடியாலாம் போகும். நம்ம குழப்பமா இருக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய திங்க் பண்ணுவோம். இவர் நல்லவரா இவர் கெட்டவரா, இவர் நல்லா இருந்தா நமக்கு செய்வாரா, இவர் அப்படி ஒரு டவுட் வந்துகிட்டே இருக்கும். அது ஏன், அது நம்ம குழப்பம். அந்த குழப்பம் தான் நம்ம ஃபர்ஸ்ட் அத்தியாயம். அதுக்குள்ள விளக்கம் பகவான் இந்த கொடுக்குறார். குடும்ப பாரம்பரியம். ஏன்னா இவர் சத்திரனா இருக்கிறான். சத்திரனா இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு நாட்டை நிர்வாகம் பண்றவன், அவன் எல்லாத்தையும் குடிமக்களும் யோசனை பண்றாரு, இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணக்கூடாதான்னு. ஆனா கர்மா அந்தந்த தகுந்த மாதிரி ஒரு ஒரு ஜீவராசிக்கு ஒரு கர்மா இருக்கு, இல்லைங்களா? நாம போன ஜென்மத்துல என்ன பண்ணுமோ, இந்த ஜென்மத்துல என்ன பண்ணுமோ, அதோட கர்மா நாம அனுபவிச்சுதான் ஆகணும். அது யாராலும் மாற்றவே முடியாது. ஒரே ஆள் மாத்திர யாருன்னா பகவான் தான். அது நம்ம பக்தி மூலியமா தான் பகவானை நம்ம மாற்ற முடியும், இல்லைங்களா? அது குடும்ப பாரம்பரியத்தை பத்தி அழகா பகவான் வந்து இந்த அத்தியாயத்துல கொடுக்க போறார். இருமணம். இருமணம்னா டபுள் மைண்ட். டபுள் மைண்ட்ல என்னைக்குமே நம்ம இருக்கக்கூடாது. என்னைக்குமே அது டேஞ்சர். அது செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்ற மைண்ட்ல செய்யணும். வேதம் என்ன சொல்லுது, இதை செய்யன்னு சொல்லுது, அவ்வளவுதான். இதை செய்யக்கூடாது வேதம் சொல்லவே சொல்லாது. எது செய்யக்கூடாதுன்னா தமஸ்ல போய் ரசோல போய் அந்த மாதிரி இதுல செய்யவே கூடாதுன்னு சொல்லும்.
அகர்ம பணி, நிகர்ம, நம்ம அதெல்லாம் படிப்போம். 6வது 7வது அத்தியாயத்தில் நம்ம வரும் அதெல்லாம். அது இல்லைங்களா? அந்த மாதிரி செயல்லாம் பண்ணவே கூடாது. அதாவது வேதத்துக்கு வந்து ஆப்போசிட்டா எதுவுமே செய்யக்கூடாது. வேதத்துல என்ன சொல்லப்படுது நீ கண்ண முடியும் செய்யலாம். அதுக்கு எந்த இதுவே கிடையாது. ஒருத்தன் சொல்லுவாரு, இவன் தாங்க பைத்தியக்காரத்தனமா சுத்தின்னு இருக்கான், பைத்தியக்காரத்தனமா இன்னொரு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னுவான். அதை பத்தி கவலையே படக்கூடாது. அதை பத்தி நீ கவலையே படக்கூடாது. வேதம் என்ன சொல்லுதோ அதுதான் நமக்கு அது, இல்லைங்களா? அப்ப அதுதான் வந்து ஒரே மைண்ட். அது பகவானுடைய அனுகிரகத்தோட நம்ம செயல்பட்டு இருப்போம். இரு மைண்டும் போது இப்படி போனா நம்மள தப்பா நினைப்பாங்களா, இப்படி பாக்குறாங்களே, அது செய்யறாங்களே, இது செய்யறாங்க, இதை பத்தி கவலையே படாது. இப்ப அந்த இடத்துல தான் அர்ஜுன மாட்டின்னு இருக்கான். அது ஏன் வருது? இந்த குழப்பத்தினாலதான் வருது. இந்த குழப்பம் தான் அவனுக்கு, இல்லைங்களா? அந்த குழப்பம் என்னன்னு பார்ப்போமா? இது அதுக்குள்ள எல்லாத்துக்கும் இந்த 5 விதமான இதுக்கும் பகவான் வந்து இந்த அத்தியாயம் மூலமா நம்ம விளக்கம் கொடுக்குறாரு. நேத்து நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்றத பார்த்துட்டு இன்னைக்கு அதுக்குள்ள விளக்கத்தை எங்கேயும் கொடுக்குறாரு அப்படின்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட்ல இரக்கம் 28ல இருந்து 30 முதல் அத்தியாயத்துல, இல்லைங்களா? 5 விதமான கவலைகள். அதுல வந்து ஞான யோகத்துல பகவான் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா 11ல இருந்து 30வது பதம். அதாவது 7வது பதத்துல பகவான் கிட்ட சரணாகதி அடைகிறான் அர்ஜுனன். அப்போ பகவான் வந்து ஆத்ம தத்துவத்தை ரொம்ப அழகமா ஞான யோகம் மூலியமா கொடுக்குறாரு. நாம் உடல் அல்ல அப்படின்னு கொடுக்குறாரு. நாம் உடல் அல்ல அப்படின்னு. அப்ப நாமெல்லாம் நினைச்சுட்டு இருக்கோம், இது நம்ம கை, இது நம்ம காலு, இது நம்ம தலை அப்படின்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். இதெல்லாம் அழியக்கூடிய உடல். உள்ள இருக்கிற ஆத்மா அழியாதுன்றத இந்த ஆத்ம தத்துவம் மூலியமா பகவான் ஞான யோகம் மூலியமா கொடுக்குறாரு. 11ல இருந்து 30வது வரைக்கும் கொடுக்க போறாரு. ரொம்ப அழகா பார்ப்போம். அது இன்பம் இல்லை. அந்த அந்த இரக்கத்துக்காக பகவான் அதுக்கு அந்த ஞான யோகத்தை கொடுக்குறாரு. அது வந்து ஆத்ம தத்துவத்தை கொடுக்குறாரு. இன்பம் இல்லை எனக்கு. ஏன்னா எதிர்நாட்டுக்காரன் இப்ப துரியோதனை, அப்புறம் பீஷ்மரு, துரோணாச்சாரியா, கிருபாச்சாரியார், இவங்க எல்லாம் இருக்காங்களே, இவங்களெல்லாம் கொண்டுட்டு நான் அதுக்கப்புறமா நாம என்ன பண்ண முடியும்? அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்து நான் என்ன பண்ண முடியும்? என்னத்தை இன்பம் இருக்க போகுது எனக்கு அப்படின்னு. அப்ப கர்மகாண்டம் மூலியமா சொல்றாடே, கர்மாடா, அது அவனுடைய கர்மா. நான் உடல் அல்லன்னு சொல்லிட்ட பிறகு, நம்ம தெரிஞ்சிட்ட பிறகு கர்மகாண்டத்தை பகவான் கொடுக்குறாரு. அவன் கர்மா அதை அனுபவிச்சுதான் ஆகணும். நம்ம புள்ள இந்த மாதிரி இருக்கான், நம்ம அப்பா இந்த மாதிரி இருக்காரு, அம்மா இருக்கிறேன்னா கர்மா. அது ஒண்ணு யாராலும் மாற்ற முடியாது. ஒரே ஆளு மாத்ததுன்னா பகவான் தான். பகவான் கிட்ட அனுகிரகத்தோட அது நம்ம வந்து பக்தி கொடுக்கும் போது தான் அது விதியை நாம வெல்ல முடியும். அதுக்கு சான்சஸ் 100% சான்ஸ் இருக்கு. அது பகவானால முடியும். அது கர்மகாண்டம் மூலியமா பகவான் கொடுக்குறார். சொர்க்கமா அல்லது ராஜ்யமாவும் கடமையை நீ செய், கண்டிப்பா உனக்கு சொர்க்கம் கிடைக்கும். நீ இறந்தினா சொர்க்கம் போவ, ஆனா விருந்துனா ராஜ்யம் கிடைக்கும் உனக்கு. உன் கடமையை நீ செய்கின்றார். அப்போ கர்மகாண்டம் மூலியமா நாம என்ன சொல்ல வரன்றதை நாம 31ல இருந்து 37வது பதம் வரைக்கும் நம்ம இதை பார்க்க போறோம். அது பாவ செயல். போன அத்தியாயத்துல பார்த்தது பாவ செயல். இது செஞ்சா பாவம் இல்லையா? அந்த பெரியவங்களெல்லாம் கொண்டுட்டு நம்ம என்ன ராஜ்யம் கிடைக்க போகுது அது சொல்றோம். அது 33ல இருந்து நீ 38ல இருந்து 53 வரைக்கும் புக்தி யோகத்தை கொடுக்குறார். இதுவும் ஞான யோகம் தான். புக்தி யோகமா கொடுக்குறார். பக்தி செயல்பாடு பாவமே இல்லைன்றார். பக்தி செயல்பாடு வந்து பாவமே இல்லை. இப்போ ஒரு ஆச்சாரி வந்து இப்போ வந்து ஒரு பிரம்மச்சாரி இருக்காருன்னு வச்சுங்களேன். நம்முடைய சாதாரண பௌதிக கண்ணோட்டத்தோட நம்ம இருக்கோம்னு வச்சுங்களேன். பொருள் உலகத்தோட நம்ம பௌதிக கண்ணத்தோட பார்க்கும்போது அந்த பிரம்மச்சாரி ஏதோ தப்பு பண்ணுவார். ஒரு சன்னியாசி ஏதோ தப்பு பண்றாருன்னு வச்சுங்களேன். தப்பு பண்ண மாட்டாரு, அவருக்கு அது கரெக்டா பண்றாரு. ஆனா நாம வந்து பௌதிக கண்ணோட்டத்தோட பாக்குறோம். மெட்ரிக் வேல்ட்டோட நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அது தவறாதான் தெரியும். ஆனா அது அவர் சரியாதான் பண்றாரு, இல்லைங்களா? அதுதான் அதுல அதை பத்தி விளக்கம் கொடுக்குறாரு. இதெல்லாம் ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும். இதெல்லாம் இது வந்து அதாவது பக்தி செயல்பாடு பாவமே அல்ல என்றார். உன் கடமையை நீ செய். கடமையை செய்யும் போது அவரை நீ கொல்லு. அவர் தப்பு பண்றாரு. உன் ராஜ்யத்தையும் உன் தர்மத்தையும் நிலை காட்டணும், நீ கொண்டுதான் ஆகணும்ன்றார். இது எல்லாருக்கும் நமக்கும் அப்படிதான். அதுக்காக நாம யாரையும் கொல்லக்கூடாது. நம்ம இந்த சட்டத்திட்டத்துக்கு தகுந்த மாதிரி, வேற சட்டத்துக்கு தகுந்த மாதிரி, இந்த பௌதிக சட்டம்னா அரசாங்கோட சட்டம், இன்னைக்கு லா அண்ட் ஆர்டர் எல்லாம் இருக்குங்களா, அந்த சட்டத்துக்கு தகுந்த மாதிரி நாம் நடக்கணும். அந்த கவர்மெண்ட் சட்டத்தையும் நாம கடைபிடிக்கணும், வேத சட்டத்தையும் கடைபிடிக்கணும், இல்லைங்களா? ஏன்னா அதுதான் பகவான் வந்து ரொம்ப அழகா இந்த அத்தியாயம் மூலமா இன்னும் விரிவா நமக்கு விளக்குறார். பார்ப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இரு மனம், டபுள் மைண்ட்ல இருந்து 41வது ஸ்லோகத்துல நம்ம இன்னைக்கு இந்த அத்தியாயத்துல விளக்க போறோம். திடமான உதவி பகவானுக்கு கிருஷ்ண சேவை செய்யுங்கள். பகவானுக்கு நாம சேவை செஞ்சோம், ஒரே ஐட்டம் தான் இருக்கணும். டபுள் மைண்ட் தேவையே இல்லை. இப்போ ஒண்ணுக்கு எல்லாரும் பாருங்கன்னா ஒரு ஜபம் பண்ணிட்டு ஒரு ஜபமாலை கொடுத்து ஜபம் பண்ணுன்னா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம சாப்பிட்டீங்களா, பேசுனீங்களா, போனீங்களா, அங்க வந்தீங்களான்னு. இதே கையில பணத்தை கொடுத்து பாருங்க, டக்கு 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 டக்குன்னு எண்ணுவாங்க, ஃபாஸ்டா எண்ணுவாங்க. ஆனா ஜபம் சொல்லி பாருங்க, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பகவான், இல்லைங்களா?
அதே ஜபம் பண்ணும் 16 ரவுண்டு சீல பிரபுபாதா சொல்றாரு, அட்லீஸ்ட் ஒரு ரவுண்டாவது பண்ணுங்க. 108 ஜப மாலை வாங்கி ஒரு மாலையில 108 மணி, இது 108 மணி, ஒரு ரவுண்டாவது பண்ணுங்கன்னு சொன்னா யோசனை பண்ணுவாங்க. அதே ஆளுகிட்ட ஒரு 10,000 கையில கொண்டா என்னன்னா வச்சுங்க பயங்கர ஃபாஸ்டா எழுதுவாங்க. அது மெட்ரிக் வேர்ல்டு, அது வந்து பௌதீகம், இது ஆன்மீகம். ஆன்மீகம்னாவே நமக்கு பாத்துக்கலாம், விடு நாளைக்கு பண்ணிக்கலாம், நீங்களே பண்ணணும். அதுதான் டபுள் மைண்ட். அந்த மைண்ட் என்னைக்குமே இருக்கக்கூடாது. பகவானுக்கு இன்னைக்கு சேவை பண்ணணுமா, அதை பூர்ணமா செய்யணும். ஏதாவது ஒண்ணு மைண்ட்ல வச்சுட்டு சரி நம்ம வயசு இருக்கு, நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், வயசாயிடுச்சுல நம்ம இன்னும் கொஞ்ச நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி பார்த்தா டபுள் மைண்ட். அந்த மைண்ட் என்னைக்குமே இருக்கக்கூடாது. அதுதான் சொல்ல, திடமான உறுதியுடன் பகவானு கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள். பகவானுக்கு இது ரொம்ப திடமா நம்ம கொடுக்க போறாரு இன்னைக்கு. அதே மாதிரி சிதமுனியில 54, இது பாத்தீங்கன்னா சாங்கி தத்துவ மூலியமா நம்ம சொல்ற தூய ஆழ்நிலையில் நினைவு உள்ள நபர். இதை பத்தி நம்ம விரிவாப்படுத்தும் 72வது ஸ்லோகம் வரைக்கும் பார்ப்போம். அவரோட குடும்ப பாரம்பரியம். ஆக்சுவலா குடும்ப பாரம்பரியம் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஒரு ஒரு சுருக்கமா தான் பார்க்க போறோம். 3வது அத்தியாயத்துல ரொம்ப கர்மயோகம் தான், நம்ம நிறைய தான் கர்மயோகம், அது ரொம்ப விரிவா நம்ம அதை பார்க்கலாம். 18ல இருந்து 26வது ஸ்லோகம் வர்ணாசி தர்மத்தை பத்தி இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அடுத்த அத்தியாயம் 4 அத்தியாயத்துல தான் கர்மயோகத்துல ரொம்ப அழகா பகவான் கொடுக்குறாரு. அப்பமா ஹரே கிருஷ்ணா. சரி, 7வது பதம். ஏன்னா நம்ம 1 2 3 5 6 பதம் வரைக்கும் அர்ஜுனன் புலம்பிட்டே இருப்பான், சுத்தமா புலம்பிட்டு தான் இருக்கான். இப்ப இதுல என்ன சொல்றான்னு பார்ப்போம் இந்த ஸ்லோகத்துல. பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 7வது பதம் மாதாஜி, படிக்கிறீங்களா? யாராவது படிக்கிறீங்களா மாதாஜி? படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. कार्पण्यदोषबहतस्य भावः ऋच्छामि त्वां धर्मसम्मूढचेताः यश्रेयस्यान्निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्तेहं शाति मां त्वां प्रपन्नम्. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே. கார்பண்ய தோஷம். கார்பண்ய தோஷம்னா பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா பகவான் கிட்ட கேட்கிறோம். இப்பொழுது நான் என் கடமையை பற்று குழப்பமடைந்து கருமித்தனமான பகவனித்தால் என் இயல்பெல்லாம் இழந்து விட்டேன். அர்ஜுனன் புலம்ப ஆரம்பிச்சான். ஏற்கனவே 1 2 3 4 5 6 ஸ்லோகம் வரைக்கும் புலம்பிட்டே இருந்தான். 7வது சொல்றான் பாருங்க, இந்த நிலை எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உண்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அருளை கூறுவாயாங்க. ரொம்ப அழகா இது வரைக்கும் உறவு முறையெல்லாம் மாற்றம் ஏற்படுது, நல்ல மாற்றம் ஏற்படுச்சு இல்லைங்களா? இதுக்கு முன்னாடி நண்பனா இருந்தாரு அர்ஜுனனும் பகவானும். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி சொந்த பந்தம், சொந்தத்துல இருந்தாங்க. இப்போ குரு ஸ்தானம், குரு சீடர் என்ற ஸ்தானத்துக்கு வந்தாச்சு. ஏன்? நெருக்கடி. போன அத்தியாயத்துல சமாளிக்க முடியல அவனால. 2 சேனையை கொண்டு போய் 2 சேனைக்கு நடுவில் தேரை நிறுத்தி வச்சுட்டு இந்த சைடு பாக்குறான். இந்த சைடுல பார்த்தா சொந்த பந்தம், இந்த சைடுல பின்னாடி பார்த்தா மாமனாரு, அண்ணன், தம்பி, மாமா, மச்சான் அந்த சைடுல இருக்கிறான். இந்த சைட்லயும் பார்த்தா பெரியவங்களா இருக்கிறாங்க. பார்த்தானா அவனுக்கு ஒரு குழப்பம், சொந்த பந்தம்லாம் இருக்கு அப்படின்னு ஒரு குழப்பம் எல்லாருக்கும் வரும் இல்லையா? இயற்கை தானே அது. இப்ப நம்ம வீட்டுல கூட நம்ம பையன் சரி வாந்தப்பா, அந்த தப்பு செய்யக்கூடாது சொல்ல வரேன். நம்ம வீட்டுல ஒரு பையன் ஒருத்தனை போய் ஏதோ ஒண்ணு கொலை பண்ணிட்டான், ஏதோ ஒன்று தப்பு பண்ணிட்டான், ஏதோ ஒன்று பண்ணிட்டான். நாம என்ன பண்ணுவோம்? அந்த பையனை காப்பாத்துக்காக என்னென்னமோன்னு பண்ணுவோம். ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் அவனை காப்பாத்துறதுக்கு கோர்ட்ல போயிட்டு என்னென்னமோ செய்வோம் காப்பாத்துக்காக, இல்லைங்களா? செய்வோமா இல்லையா? நம்ம எல்லாமே ஏன்னா பாசம், நம்மளுடைய பிள்ளையாச்சே, அது ஏதாவது ஒண்ணு செய்யணுமே, காப்பாற்றணுமேன்னு. ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா அது தவறுன்னு சொல்லுது. அவன் செஞ்ச பாவத்தை அவன் அனுபவிச்சுதான் ஆகணும். அதை அனுபவிச்சுதான் ஆகணும். இன்னைக்கு நாள் நாளைக்கு கண்டிப்பா அனுபவிச்சு ஆகணும். சட்டத்துல ஓட்டர் இருக்கு, தப்பிச்சு போயிடலான்னு பாத்தீங்கன்னா பின்னாடி பிரச்சனை தான் அது, இல்லைங்களா? அதை பத்தி நம்ம அழகா நம்ம இன்னைக்கு இந்த இந்த ஸ்லோகம் மூலியமா நம்ம பார்க்கலாம். அப்போ நெருக்கடியை சமாளிக்கணும். அந்த நெருக்கடியை சமாளிக்கிறதுக்கு யாரை போய் கேட்கிறாரு? இந்த இடத்துல பகவானை உணர்றாரு. இப்ப நம்ம வீட்டுல பிரச்சனை நம்ம என்ன பண்ணுவோம்? அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அப்பா அம்மா கிட்ட கேட்போம், நம்ம இது மாதிரி பிரச்சனை. ஆனா இப்ப யாரும் பிள்ளைகள் கேட்க மாட்டேன்றாங்க. அவங்களே தான் என்ற அகந்தையோட செஞ்சுட்டு அவங்களே முடிவு எடுக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளோட பெரியவங்க இருப்பாங்க, நம்ம ஆபீஸ்ல ஒரு உயர் அதிகாரி இருக்காங்கன்னா அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்களுக்கு ஒரு சீனியர் இருப்பாங்க, சீனியர்ஸா இருப்பாங்க, அவங்ககிட்ட நம்ம கேட்கணும். கேட்டு நம்ம அட்வைஸ் கேட்கணும். அப்பதான் நம்ம அந்த ப்ராப்ளத்துல இருந்து வெளியே வர முடியும், இல்லைங்களா? சோ இப்ப நிறைய பேர் அந்த தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கேட்கறது கிடையாது. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, நான் இஷ்டம் செய்யறேன் அப்படின்னு போவாங்க. அது ரொம்ப தவறு அது. ஆனா அர்ஜுனன் கரெக்டான இந்த நிலையை எடுத்துக்கிறான். பகவானுக்கிட்ட சரணாகதி அடைந்து அவங்ககிட்ட அப்போ நெருக்கடியே சமாளிது. ஏன்னா உறுதி இல்லை அவங்ககிட்ட, அந்த மாதிரி இது இல்லை, முடிவெடுக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டம், கடுமையா இருக்கு, இல்லைங்களா? அப்போ உறுதி இல்லைன்னா என்னது? கடமையை பின்பற்றுவது அல்லது வேண்டாமா?
கடமை தெரியுது அவனுக்கு. அர்ஜுனுக்கு நாம சத்திரியன், நம்ம கடமை இருக்குன்னு தெரியுது. ஆனா அதை வந்து எப்படி செய்யறது அப்படின்றது அவனுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. எல்லாருக்கும் வரும் அது. இப்ப நம்ம வீட்டுல கூட பாத்தீங்கன்னா, இப்ப அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இப்போ தம்பிக்காரன் வந்து சும்மா வந்து அண்ணங்காரன் தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பார். சின்ன வயசுல இருந்தே விளையாடிக்கிட்டே ஒரு 10 நாள் 15 நாள் ஏதாவது தொல்லை பண்ணிட்டு விளையாடிக்கிட்டே இருப்பார். ஏதாவது தம்பி விளையாடிட்டே இருப்பார். இவரு கோவமே வராது. ஆனா ஏதோ ஒரு நேரத்துல அண்ணங்காரனுக்கு ஒரு கோவம் வந்துடும். கோவம் வந்தோடனே என்ன ஆகும்னா, தன்னை மறந்து என்னெல்லாம் பேசணும்னு தெரியாது. கோவம் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா பழைய நினைவுலாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். மைண்ட்ல எல்லாமே ரிஜிஸ்டர் ஆயிருக்கும். கண்டிப்பா எல்லாமே வெளியே டப்பு டப்பு டப்புன்னு வரும். அதே போலதான் இந்த குழப்பம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம மைண்ட் வேலை செய்யாது. அப்ப அந்த நேரத்துல நாம முடிவு எடுக்க கூடாது. எந்த ஒரு முடிவு எடுக்க கூடாது. அப்போ உயர் அதிகாரி கிட்ட கேட்டு அவங்க நம்ம கொடுக்குற ஆலோசனைகள் கேட்டு தான் நம்ம செயல்படணும், இல்லைங்களா? அந்த இடத்துல அர்ஜுன் வந்து ரொம்ப அழகா வந்து இதை நம்ம பண்ணியிருக்கிறார். இப்ப பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிருக்கிறார். இப்ப பகவான் வந்து சரணாகதி இருப்பது அதுக்கு என்ன சொல்ல போறார் அப்படின்ற பாப்போமா? 11 ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्णा प्रभु। हरे देहिनोऽस्मिन् यदा देहे कौमारं यौवनं जरा तदा देहान्तरप्राप्तिर्धीरस्तत्र न मुह्यते। हरे कृष्ण प्रभु। ஹரே கிருஷ்ண மாதாஜி, அழகா படிச்சீங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. இப்போ வந்து 7ல வந்து சரணாகதி அடைஞ்சிட்டான். 8வது 9வது ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா திருப்பியும் வந்து ஒரு மாதிரி சொல்லிட்டு இருப்பான், குழப்பமாவே பேசிட்டு இருப்பான் அர்ஜுனன். அப்புறம் 10வது ஸ்லோகத்துல தலையிலே நங்குன்னு ஒரு கொட்டி கொட்டி பகவான் அவன் அர்ஜுனன், ஏன்டா இப்படி இருக்கியாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவனு சொல்ல ஆரம்பிக்கிறார். 10ல இருந்து தான் பகவான் வந்து பேச ஆரம்பிக்கிறார். இந்த 13 என்ன சொல்றாரு பாருங்க. தேகத்தின் உடையவன் உடல் சிறிவயது இளமை முதுமை என்று கடந்து செல்வது போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. நிதான புத்தியுடன் இது போன்ற மாற்றத்தில் திகைப்பதில்லை. யார் திகைப்பதில்லை? ஞானிகள், கர்ம யோகிகள். அவங்க பத்தி கவலைப்பட மாட்டாங்க. நீங்க அவங்ககிட்ட போய் ஒரு பெரிய ஞானியா இருக்கிறோட போய் நீங்க ஒரு ஏதாவது ஒரு பொருளை கொடுங்களேன், எனக்கு தேவையே இல்லைன்னு. தங்கத்தை கொடுங்களேன், வேணான்னு. ஏன்னா ஞானி தேவையில்லை எனக்கு, அது எனக்கு எதுக்கு, அது அதை வச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு. ஏன்னா அதுதான் வந்து கர்ம யோகியோட செயல்பாடு. இந்த உடல் என்னுடைய உடல் அல்ல அப்படின்னு இவர் சொல்ல வர்றாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த படத்துல நீங்க பாக்குறீங்க, குழந்தை பிறக்குது, அதுக்கப்புறம் குழந்தையா பிறந்தாச்சு, அதுக்கப்புறம் தவடுறோம், நிக்கிறோம், ஓடுறோம், போடுறோம், மிடில் கிளாஸ், கல்யாணம் பண்ணிக்கிறோம், குழந்தைய பெற்றுக்கிறோம், அதுக்கப்புறம் வயசாகுது, திருப்பி என்ன ஆகுது? மரணம் ஏற்படுது. இது உடல் மட்டும்தான் மாறி மாறி போதே தவிர, ஆனா உள்ள இருக்கிற ஆத்மாக்கு என்னைக்குமே அழிவு கிடையாது. நாமெல்லாம் இன்னைக்குதான் பிறந்திருக்கோம்னு நினைச்சிருக்கிறோம். நாம கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடி சத்தியுகத்திலே நாம எல்லாம் பிறந்துட்டோம். அப்பவே பிறந்தாச்சு நாம எல்லாம். ஆனா உடல் தான் மாற்றம் ஏற்படுது. அந்த உடல் எதனால மாற்றம் ஏற்படுது? நாம செய்யற கர்மானாலதான். நாம என்ன பாவம் புண்ணியம் பண்றோமோ அதுக்கு ஏத்த உடல் நமக்கு கிடைக்கும். அப்ப அர்ஜுனுக்கு விளக்குறாரு பகவான். இவன் இருக்கான், துரியோதன் இருக்கான், பீஷ்மர் இருக்காரு, துரோணாச்சாரியர் இருக்காரு. அவன் செஞ்ச கர்மாக்காக அந்த உடல் கிடைச்சிருக்கு. ஆனாலும் அவங்க அதர்மத்தை போயிட்டு இருக்காங்க. நீ அதை பத்தி கவலைப்படாத, உன் கடமையை நீ செய். அந்த உடலை பத்தி நீ கவலைப்படாத. உடல் அழியக்கூடிய உடல், உள்ள இருக்கிற ஆத்மாக்கு விடுதலை கொடுன்றார் பகவான். அவனை கொல்லுன்றார், அவனை கொல்லு. ஏன்னா அவன் பாவம் பண்ணிட்டே போறான். பாவம் பண்ண அடுத்த தலைமுறையும் அவனுக்கு நல்ல உடல் கிடைக்காது. நீ இப்பவே அவனை கொன்னுடுன்றார் பகவான். ஏன்னா நீ உடல்னால பார்க்கனால்தான் அப்பா அம்மா அண்ணன் தம்பி உறவு முறை சகோதரன் தெரியுது. ஆனா ஆத்மாவை பாரு, அது ஒண்ணுமே தெரியாது. பகவானுடைய நிழலாக தெரியும். அதுதான் அர்ஜுனனுக்கு பகவான் வந்து விளக்குறார். ஒரு இடத்துல ஒரு சின்ன சம்பவம் பாருங்களேன். அர்ஜுனோட பையன் அபிமன்யு போர்ல இறந்து போயிட்டார். கொண்டுட்டாங்க, இறந்துட்டார். போர்லாம் முடிஞ்சிச்சு, எல்லா இதுவும் வேலை முடிஞ்சு போச்சு. முடிஞ்சுட்டு அர்ஜுன ஒரு சோகமா உட்காந்து அழுது நடக்கிறான். அப்போ உனக்கு கிருஷ்ணர் வர்றாரு. என்னடா அழுதுன்னு இருக்க, என்னடா விஷயம் உனக்கு அப்படின்னாரு. ஓ கிருஷ்ணா, உனக்கு தான் 1000 மனைவிகள் இருக்காங்க, 1000 குழந்தைகள் இருக்கு. எனக்கு ஒருத்தன் அபிமன்யு ஒருத்தன் தான், அவனை கொண்டுட்டாங்க. எனக்கு அவனை நினைச்சு ஒரே கவலையா வந்தது அப்படின்னு சொல்றேன். சொன்ன உடனே பகவான் என்ன பண்றாரு, டேய் உனக்கு 18, அதாவது பகவத்கீதையை உனக்கு உபதேசம் பண்ணி நாட்டை ஒப்படைச்சு கொடுத்து உனக்கு எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துட்ட பிறகு திரும்பவும் வந்து பௌதிகத்துல போறியாடா அப்படின்னு கேட்கிறார். உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு பகவானே கேள்விக்கிறான். நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை எங்க கூட்டும் போறாரு? அபிமன்யு இருக்கிறதுல கூட்டும் போறார், வைகுந்தத்துக்கு கூட்டும் போறார்.
அர்ஜுனனை கூட்டும் போயிட்ட உடனே அர்ஜுனனுக்கு சொல்றாரு பகவான், அதுக்கெல்லாம் பார், உன்னுடைய ஆத்மா, அதாவது அபிமனுடைய ஆத்மா இந்த மரத்தங்கையில உட்காந்து தவம் பண்ணி நிக்குது, போய் பேசு போ அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு போய் கிட்ட போறான். கிட்ட போன உடனே அந்த ஆத்மா வந்து தவம் பண்ணிட்டு இருக்கு, பகவான் நாமத்தை சொல்லிட்டு இருக்கு. அப்போ அபிமன்யு, நான் வந்து உன் அப்பா வந்திருக்கேன்டா, அர்ஜுன் வந்திருக்கேன்டான்றான். சொன்ன உடனே அந்த ஆத்மா வந்து சொல்லுது, என்னை தொடாதீங்க, நீங்க யாரு முதல்ல சொல்லுங்க. டேய், நான் உன்னுடைய தந்தைடா, இது மாதிரி அர்ஜுனடான்னு. எனக்கு தந்தையெல்லாம் யாரும் கிடையாது, எனக்கு ஒரே தந்தை யாரு, பகவான் தான். நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது, கிளம்புங்க அப்படின்றான் அந்த ஆத்மா சொல்லுது. சொன்ன உடனே அங்க தேம்பி எழுந்து திருப்பி அர்ஜுனன் வந்து பகவானு கிட்ட அழறான். என்ன அர்ஜுன், என்ன கிருஷ்ணா இப்படி சொல்லிட்டான் அவடுன்னு. டேய், அந்த உடல்ல இருக்கிற வரைக்கும் தான் உறவு, சமுதாயத்து எல்லாமே இந்த உறவு அந்த உடல்ல இருக்கிற வரைக்கும் தான். உடலை விட்டு ஆத்மா வெளியே போயிடுச்சுன்னா அது நீ யாரோ அவன் யாரோ சம்பந்தமே கிடையாது, அதை புரிஞ்சு செயல்படு அப்படின்னு சொல்றாரு. அது போல நம்ம உடல்ல இருக்கிற வரைக்கும் தான் நாம செல்வம். நான் உடல்ல போய் அந்த ஆத்மா என்னை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா இது அவ்வளவுதான், இல்லைங்களா? அதை பத்தி ரொம்ப அழகா பகவான் இதுல விளக்கம் விடுற. அதுதான் ஆத்ம தத்துவம். அப்போ நாம வந்து மனைவியை என்னன்னு பார்க்கணும், மனைவி தான் பார்க்கணும். உடலா பார்க்கும்போது மனைவி, ஆனா உள்ள இருக்கிற ஆத்மாவா பார்க்கும்போது பகவான் கிருஷ்ணர், பகவான் தாய் ராதா அவங்க. அப்ப நம்ம யார பாவம் பண்ணுவோம், யார திட்டுவோம், யாரையும் குறை சொல்ல மாட்டோம். ஏன்னா உள்ள இருக்கிற ஆத்மா பகவான், உடல் தான் அது பேரு. என் பேரு என்ன, செல்வம், சிங்காரன் செல்வம், இது உடலோட பேரு. உள்ள இருக்கிற ஆத்மா ஏது, பகவானுடையது, அது பகவானுடைய சொந்தம், அது பகவானுடைய உயிர் அது. அப்படி இருக்கும்போது நாம எப்படி அவனை திட்டுவோம், எப்படி பாவம் பண்ணுவோம், யாருக்குமே கெடுதல் பண்ண மாட்டோம், இல்லைங்களா? சோ இது ஆத்மா, இது உள்வாங்கி நம்ம படிக்கணும். இதெல்லாம் 2வது லெவலுக்கு வாங்க, அதை பத்தி விரிவா படிப்போம், ஓகேங்களா? இப்போ இதுல என்ன படிக்கிறோம், தேகத்தின் உடல். இந்த உடல் வந்து, இந்த உடலுக்குள்ள உள்ள இருக்கிற ஆத்மா வந்து வெளியே போயிடுச்சுன்னா இந்த உடல் வந்து மண்ணுக்கு தான் போகும். நீ உடலாக பார்க்காத, ஆத்ம ரூபத்துல பாரு அப்படின்றத அர்ஜுனனுக்கு பகவான் ரொம்ப அழகா இதில் கொடுக்குறார். 23வது ஸ்லோகம் இந்த ஆத்மாவை பத்தி இன்னும் விளக்கமா கொடுக்குறார். பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। नैनं सिद्धन्ति शस्त्राणि नैनं दगति भावकः न चैनं क्लेद्यन्त्याभो नाशो यशति मारुदः। हरे कृष्ण प्रभु। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த இடம் பாத்தீங்கன்னா ஆத்மா எந்த ஆயுதத்தாலையும் கொல்ல முடியாது, துண்டிக்கப்பட முடியாது, நெருப்பால் எரிக்கப்பட முடியாது, நீரால் நினைக்கப்பட முடியாது, வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாதாகும். எந்த ஆயுதத்தாலையும் கொல்ல முடியாது, எதாலையும் வெட்ட முடியாது, நெருப்பால எரிக்க முடியாது. உடல் தான் எரியுமே தவிர, உடல் தான் வெட்ட முடியுமே தவிர, இது எல்லாமே செய்யலாம். ஆனா உள்ள இருக்கிற ஆத்மாக்கு அழிவே கிடையாது அது, இல்லைங்களா? இன்னொரு விளக்கம் சொல்றேன் பாருங்க. 3 விதமான உடல். இப்ப நமக்கு தெரிஞ்சதுல என்ன உடல் தெரியுது, இதுதான் பௌதிகமான உடல் தெரியுது. இது என்ன உடல்னா சூதல உடல். இது சூதல உடல், கண்ணுக்கு தெரிகிற சூதல உடல். உள்ள இருக்கிற இன்னொரு உடல் ஒண்ணு இருக்கு, சூட்சம உடல். சூதல உடல் வந்து பஞ்சபூதங்களான உடல். இது நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்றோம் இல்லையா, அந்த பஞ்சபூதங்களான உடல் தான் வந்து இது. உள்ள கண்ணுக்கு தெரியாத சூட்சம உடல் ஒண்ணு இருக்கு, மனம், புத்தி, அகங்காரம். இது அழிவே அழியாது. உடல் அழிஞ்சிரும், ஆனா அந்த சூட்சம உடல் அழியாது. 3வது ஆத்மா. இந்த 3ம் சேர்ந்ததுதான் நாமம். சூதல உடல் அழியக்கூடிய உடல், சூட்சம உடல் அழியாத உடல், அதுவும் அழியக்கூடிய உடல் தான், அதை பத்தி விளக்குறேன். ஆத்மா அது வந்து அழியாது. இப்போ சூதல உடல் வயசாச்சு, நோய் வாய்ப்பட்டோம், கர்ம தகுந்த மாதிரி உடல் அழிஞ்சிரும், இல்லைங்களா? அந்த சூட்சம உடல் சொல்றது கண்ணுக்கு தெரியாத உடல், பொய் அகங்காரம், மனம், புத்தி, அது கண்ணுக்கு தெரியாதது. நாம என்ன செய்யறோமோ அந்த 3மே அது இருக்கு, பொய், அகங்காரம், மனம், புத்தி. அப்ப அந்த உடலை அழிக்கணும்னா சூதல உடல் அழிஞ்சிரும், நம்ம ஆத்மா வெளியே போச்சா ஆட்டோமேட்டிக்கா அழிஞ்சிரும், இல்லைங்களா? அப்ப சூட்சம உடல் அழிக்கணும்னா பகவானுக்கு ஹரிபக்தி தான். ஹரிநாமத்தை சொல்லி, பகவானுக்கு ஹரிநாமத்தை சொல்ல அப்ப நம்ம செஞ்ச கர்மாலாம் போகும்போது அந்த சூட்சம உடல் அழிஞ்சிரும். சூட்சம உடல் அழிஞ்சது என்ன ஆகும், சூதல உடல் கீழே அழிஞ்சு போச்சு, ஆட்டோமேட்டிக்கா நெருப்புலையோ இல்ல நீரிலையோ கங்கைக்கோ போய் போட்டுருவாங்க, இல்லைன்னா வந்து புதைச்சிருவாங்க, பூமாதேவி குத்துருவாங்க, ஏதோ ஒண்ணு இந்த உடல் போயிடுச்சு. ஆனா
சூட்சம உடல் என்ன ஆகும்? பகவானுக்கு பக்தி கொடுத்து நம்ம கர்மத்தை நம்ம குறைக்க என்ன ஆகும்னா அதுவும் கூடவே சேர்ந்து அழிஞ்சிடும். அப்ப மனம், புத்தி, அகங்காரம் சேர்ந்து அந்த 8மே பௌதீகம், 8மே அழிஞ்சிச்சுன்னா அப்ப ஆத்மா மட்டும்தான் இருக்கும். ஆத்மா எங்க போகும்? வைகுந்தம் போகும். வைகுந்தம் போயிடும். அதோட திருப்பி வராது இல்லைங்களா? அதை அழிக்கலைன்னா, நாம சூதல உடல் அழிக்கலைன்னா திரும்ப நாம இங்கதான் பிறந்துட்டு இருக்கோம். அப்ப அந்த மனம், புத்தி இந்த வாழ்க்கையில இந்த வாழ்நாள நாம என்ன பாவம் புண்ணியம் பண்றோமோ அதுக்கு ஏத்த உடல் அடுத்த பிறவில கிடைக்கும். ஏன் கிடைக்கும்? நாம செஞ்ச புண்ணியம், நம்ம செஞ்ச பாவம். அப்போ அந்த சூட்சம உடல்ல மனம், புத்தி, அகங்காரம் இது 3மே அடுத்த பிறவில வரும். ஆனா ஆத்மா அதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனா ஆத்மாவை ஒரு வகையில் நாம துன்பப்படுத்துறோம், பகவானை துன்பப்படுத்துறோம். பகவானுடைய அம்சம் அது, பகவானுடைய பிம்பம் அது இல்லைங்களா? ஆனா அதை எதாலும் கொல்ல முடியாது, எதாலையும் கொல்ல முடியாது. ஆனா உடலை கொல்ல முடியும், சூட்சம உடலையும் கொல்ல முடியும், சூழல் உடலையும் கொல்ல முடியும். இதெல்லாம் கொஸ்டினா வரும். ஏதாவது டவுட் இருந்தா பின்னாடி கேளுங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிக்கணும், 36வது ஸ்லோகம். மத்தாஜி. अवश्यवादांश बहून् वदिष्यन्ति तवाकिताः विन्दन्तस्तव सामर्थ्यं तदो दुःखतरं नु किम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. அன்பில்லாத வார்த்தைகளை பலவற்றை கூறி உமது எதிரிகளை உமது திறமையை நித்திப்ப அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடிய வேற என்னமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்ப அர்ஜுன வார்ல நான் போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 46வது பதத்துல காந்தி தூக்கி தேர்ல போட்டு உட்காந்துட்டான் அர்ஜுனன், நான் போர் பண்ண மாட்டேன்ட்டு. ஆனா இவன் என்ன மனநிலையில இருக்கான்? சத்துவகுணத்துல இருக்கிறான், ஒரு பிராமண குவாலிட்டியில இருக்கிறான். இருந்து என் சொந்த பந்தம்லாம் கொல்லணுமா, குடும்ப பாராமரி கெட்டு கொடுமே சொல்லிட்டு உட்காந்துட்டான். ஆனா இவனுக்கு தான் தெரியுது, பகவானுக்கு தெரியுது. ஆனா எதிரி என்னன்னு தெரியுமா? அச்சி அவன் என்னப்பா பயந்துட்டு கீழே போட்டு உட்காந்துட்டான்பா, அவன் சரியில்லைப்பா, அப்படித்தானே சமுதாயம் சொல்லும், அதானே வரலாறு சொல்லும் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி இடத்துக்கு நீ கொடுக்காதன்ற, அந்த மாதிரி வார்த்தை அந்த மாதிரி செயலை செய்யாதன்றார் பகவான். இதுல பாருங்க 37ல அது கண்டினியூட்டி தான் இது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा. पढ़ी हतो वा प्राप्यसि विस्वर्गं जित्वा वापोक्षयसे महीं तस्मात् उत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृत निश्चयः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அழகா படிச்சீங்க. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகிலே அனுபவிக்கலாம், எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. இப்ப நம்ம வீட்டுல பிள்ளைகளை வளர்க்கணும்னா நம்ம கடமை, வளர்த்துதான் ஆகணும் இல்லைங்களா? அது நம்மளுடைய கடமை. ஆனா பிள்ளைகள் நம்ம பின்னாடி சோறு போடுவாங்க, நம்மளை காப்பாத்துவாங்க அப்படின்னா அந்த எண்ணத்தோட இருந்ததுன்னா தயவு செய்து மறந்துடுங்க. அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? என் பிள்ளைகள் கடைசி காலத்துல என்னை காப்பாத்துவாங்கன்னு நினைக்கும் போது அப்ப நீங்க செய்யறதுக்கு பலனை எதிர்பார்க்குறீங்க. இப்ப நிறைய பேரண்ட் அப்படிதான் இருக்கிறாங்க. எதுக்கு குழந்தைகளை பெற்றுக்கிறாங்கன்னா பின்னாடி காலத்துல நான் காப்பாற்றுவான் அப்படின்னு. அப்போ என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா அப்போ உங்க கடமையில இருந்து நீங்க தவறுறீங்க. அந்த மாதிரி கண்ணோட்டமே இருக்கக்கூடாது, தயவு செய்து விட்டுருங்க. கடைசியில வரைக்கும் கடைசி காலத்துல பகவானை நினைச்சோம்னா அந்த எண்ணமே வராது, நமக்கு அந்த எண்ணமே வராது. ஏன்னா பகவான் மேல் நம்பிக்கை இருந்தாதான் அந்த எண்ணம் வராது. பகவான் மேல் நம்பிக்கை இல்லாதவங்க தான் அந்த எண்ணம் வரும். கிருஷ்ணா என்னை கைவிட்டுறாதே, கிருஷ்ணா என்னை கைவிட்டுறாதே அப்படின்ட்டு பகவானை நினைச்சுக்கிட்டே நீங்க போனீங்கன்னா பிள்ளைகளை நினைக்க மாட்டீங்க, சமுதாயத்தை நினைக்க மாட்டீங்க. நம்மளோட 50 வயசாச்சா, 60 வயசாச்சா, ரிட்டைர்மெண்ட் வயசாச்சா, அவ்வளவுதான், ஹரிபக்தி தான், பகவானுக்கு சேவை பண்ண போயிடுங்க, அவருக்கு போயிடுங்க, ஆட்டோமேட்டிக்கா போயிடுங்க. பிள்ளைகளை பகவான் பார்த்துப்பாரு. நான் சொல்றேன்னு இதை மூட நம்பிக்கைன்னு நினைக்காதீங்க. இது பாத்தீங்கன்னா இதுதான் வேதம் சொல்லுது. யாருமே நம்ப கூடாதுன்னு இல்லை, நம்பணும். பிள்ளைகள் நம்ம ஒரு வளர்க்குறோம்னா அந்த குழந்தைகளுக்கு பின்னாடி பிற்காலத்துல வளர்ப்பாங்க, நம்மள பார்த்துப்பாங்க, பாதுகாப்பு கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா அது எதிர்பார்த்து செய்யுது. அப்ப அது கடமையே கிடையாது. நம்மளுடைய கடமை என்ன? பிள்ளைகளை நல்வழியில பழகணும், நல்ல சமுதாயத்தை உருவாக்கிட்டு நம்ம ஹரே கிருஷ்ண மகா மந்திரம், பகவானுக்கு ஹரிபக்தி கொடுக்கணும், அவ்வளவுதான். அவங்களுடைய கால் நிக்கவே கூடாது. இதுதான் வேதம் சொல்லுது. அதுதான் சொல்றாரு, குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம்ன்றார்.
வெற்றி பெற்றால் இவ்வுலகிலே அனுபவிக்கலாம், உறுதியுடன் இருந்து போர் புரிவாயாக அப்படின்றார். இல்லைங்களா? உன்னுடைய கடமை என்ன? போர் புரியது தான். அதுல நீ வெற்றியோ தோல்வியோ எதிர்பார்க்காத. எதிர்பார்த்தினா நீ அந்த கடமையை ஒழுங்கா செய்ய முடியாது. உன்னுடைய கடமையை நீ கரெக்டா செய்யணும். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 40வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நேஹா விக்ரமநாக்ஷோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே ஸ்வல்பம் அப்யஸ்ய தர்மஸ்ய த்ராயதே மகதோ பயாத். ஹரே கிருஷ்ணா. இம்முயற்சி குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றம் மிக பயங்கரமான பயத்தில் ஒருவனை காக்கும்ன்றார். ஏன்னா இது கொஞ்சம் கடினமா தான் இருக்கும் எல்லாருக்கும். இப்ப நான் சொன்ன விஷயம் கூட சில பேருங்களாம் போய் யோசனை பண்ணுவாங்க, என்னடா இது, நம்ம பிள்ளைகளை வளர்த்துட்டு நம்ம பிற்காலத்துல நம்ம காப்பாற்றணும், நம்ம இது பண்றோம், அதெல்லாம் நம்ம கடமை, நம்ம பெரியவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆனா அது கொஞ்சம் கடினமா இருக்கும் கேட்கறதுக்கும், அது செயல்படுறதுக்கும். ஆனா அதே ஹரிபக்தியோட இருந்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா அந்த தெளிவு வந்துடும். ஆட்டோமேட்டிக்கா தெளிவு வந்துடும். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இது என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த 3 விதமான ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அனுமார் எடுத்துக்கலாம். ஆஞ்சநேயர் என்ன பண்ற, இலங்கைக்கு போறார். அங்க போன உடனே ராவணகிட்ட எழுத்தாப்புல நின்று ஸ்டேஜில் அவன் ஒரு ஸ்டேஜில் போட்டு உட்காந்துக்கிறான் ராவணன். அவனுக்கு ஆப்போசிட்ல இவர் என்ன பண்ண, வாழை வந்து பெருசாகி மேலே போய் உட்காந்துக்கிட்டு அவனுக்கு ஆப்போசிட் நின்றுறார். இதை பார்த்தோன்னே அங்க இருக்கிற அசுரர்கள் என்ன பண்றாங்க, வாலில் தீ வச்சு விட்டுறாங்க. தீ வச்சு விட்டோன்னா அவர் என்ன பண்றாரு, ஃபுல்லா நாட்டையே போட்டு கொளுத்துறாரு. ஆனா அவர் செய்யற செயல் பாவமான செயல் தான். பாவமான செயல் தான். பட் ஆனா அவர் எதுக்காக செய்யறாரு, அசுரர்களை தான் அவர் வதம் பண்றாரு, கெட்டவங்களை தான் அவர் வதம் பண்றார். அது தப்பே அல்ல. ஒரு எலி இருக்கு, எலிக்குள்ளேயும் பகவான் இருக்காரு. ஏன்னா அதுவும் ஒரு ஆத்மா. அந்த உடல் தான் எலியா இருக்க தவிர உள்ள இருக்கிற ஆத்மா நாம தான். நாளைக்கு நம்ம எலியை கூட பிறக்கலாம், எறும்பா கூட பிறக்கலாம். மலம் இருக்குல்ல, மலம் சாணம், மாட்டு சாணம், மனித சாணம், அதுக்குள்ள இருக்கிற புழு, அதுவா கூட நம்ம பிறக்கலாம். 84 ஜீவராசியில் ஏதோ ஒரு உயிரில போடலாம், நம்ம செஞ்ச கர்மத்துக்கு தகுந்த மாதிரி. அப்போ அந்த உயிரும் கொல்லக்கூடாதுன்னு வேதம் சொல்லுது. ஆனா நம்ம வீட்டுல எலி வந்து நம்ம என்ன பண்றோம், கொல்றோம். தவறு இல்ல. ஏன்னா ஒரு எறும்பு நம்மளுக்கு கடிக்குதுன்னு வச்சுக்கலாம், கொசு கடிக்குதுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அப்படின்னு அடிப்போம். கடிச்சாவே அது இயற்கை, அது அதோட மரணம் தான். அது ஒரு எறும்பு நம்ம கடிக்குதுன்னா கூட சரி, நம்ம தட்டி விடும்போது கைப்பட்டாவே இறந்துரும் அது. அப்ப அது மாதிரி நிறைய பாவங்கள் நம்ம கண்ணு தெரியாம பண்ணிட்டு இருப்போம். இல்லைங்களா? உணவு சாப்பிட்றோம், உணவுலயே நம்ம நிறைய பாவங்கள் பண்றோம். இதை பத்தி நாளைக்கு படிக்க போறோம். கர்மயோகத்துல பகவான் கொடுக்க போறார், ரொம்ப அழகா கொடுக்குறாரு. அது பாவமே அல்ல. ஒரு எலி நம்மள வந்து வீட்டுல வந்து தொல்லை கொடுக்குதுன்னா ஒரு பழத்தை வச்சு பிடிச்சி எடுத்து போய் காட்டுல விட்டுணும், எங்கேயாவது ஒரு இடத்துல போய் கண்ணு தெரியாத விட்டுணும். கொல்லக்கூடாது, எங்கேயாவது கண்ணுல விட்டுணும். சில பேர் கொன்னுடுவாங்க, சில பேர் இருந்தோம். ஸோ அந்த மாதிரி பாவங்கள் வரும். நம்ம கண்ணுக்கு தெரியாத நிறைய பாவங்கள் நம்ம செய்வோம். இப்போ ஒன்றும் இல்லை, மாதாஜி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேஸில் சோப்பை போட்டுட்டு அதை போட்டு இதை போட்டு தேய்ச்சிட்டு என்னென்னமோ ஷாம்பு கும்பெல்லாம் போட்டுட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருப்போம். ஆனால் நமக்கு இந்த ஸ்கின்னில் பார்த்தீங்கன்னா 1000 லட்சக்கணக்கான உயிரணுக்கள் இருக்கு நம்ம உடல்ல, பாக்டீரியாக்கள் இருக்கு, இதெல்லாம் இருக்கு, இங்கெல்லாம் இருக்கு. அதை நம்ம எவ்ரிடே டெய்லி கொண்டு தான் இருக்கோம். நம்ம இதை பற்றிலாம் நம்ம 2வது லெவலில் வரும்போது விரிவாக படிக்கலாம் அதை பற்றிலாம். ஸோ அது மாதிரி நமக்கு தெரியாத, கண்ணுக்கு தெரியாத நிறைய உயிரினத்தை நம்ம கொண்டுகிட்டே இருப்போம். அப்போ இதெல்லாம் என்ன சொல்ல வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகத்துல பகவானுடைய அனுகிரகத்தோட நாம செயல்படும் போது இதெல்லாம் பாவமே அல்ல. இந்த ஸ்லோகம் நமக்கு ரொம்ப நல்லா விட கொடுக்குது. இப்ப நம்ம இனி பார்க்க போறது என்னன்னா, வர்ணாச தர்மத்தை பத்தி பார்க்க போறோம். இது வரைக்கும் ஆத்ம தத்துவத்தை ரொம்ப அழகா நம்ம கொஞ்சம் தான் படிச்சோம். இதுல வந்து 100ல 0.1% தான் இப்ப படிச்சோம். நாம இதெல்லாம் நீங்க லெவல் 2ல வந்தாதான் ரொம்ப விரிவா படிக்க முடியும். அப்ப படிப்போம். இதுல 47வது பாகத்துல வர்ணாச தர்மத்தை பத்தி சொல்றாங்க. அப்பமா ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபு அப்படி கர்மண்யோ வாதிகாரஸ்தே மா பலேஷு கதாசன மா கர்ம பலஹேது பூர்மா தே சங்கோ அஸ்தவ கர்மணி. ஹரே கிருஷ்ண. இதுல என்ன சொல்றேன்னா, உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் செயல்களின் பலனை உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுக்கு உண்மை காரணம் ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. இப்ப நம்ம ஒரு பேரண்டா இருக்கோம்னா, பிள்ளைகளை வளர்க்கும் போது நம்ம என்ன பண்றோம், நம்ம கடமை அப்படின்னு வளர்க்குறோம். ஆனா எதிர்பார்த்து வளர்க்க தப்பு இல்லையா? நிறைய பேரண்ட் அப்படிதான் இருக்கிறாங்க. அது மாதிரி இருக்கவே கூடாது. நமக்கு என்ன, நம்ம குழந்தைகளை நல்லபடியா படிங்க, நல்லபடியா திருமணம் பண்ணி கூட நல்ல ஒரு உத்தியோகத்துல அது நம்ம கடமை, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
நீ பலனை எதிர்பார்க்க ஆரம்பிச்சோம்னா திருப்பும் அவங்க வயிற்று தான் நம்ம பிறப்போம், திருப்பும் அங்கதான் வருவோம். என்னதான் நீங்க பக்தி பகவானுக்கு பக்தி கொடுக்கும் போது மோக பக்தி இல்லாம, குடும்பத்தின் மேலேயே மோகம் இல்லாம பக்தி கொடுக்கும் போது, குடும்பத்திலேயே மோகம் இல்லாம இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அப்ப நாம வந்து பகவான் கிட்ட தான் போவோம். அதை பத்தி வர்ணாச தர்மம் என்ன சொல்லுது பாருங்க. உனக்கு விதிக்கப்பட்ட கடமை உனக்கு என்ன? இப்ப நீ சத்திரியனா பிறந்திருக்கியா, சத்திரியன் கடமை செய். பிராமணனா பிறந்திருக்கியா, பிராமண கடமையை செய். சூத்திரனா பிறந்திருக்கியா, சூத்திரன் கடமையை செய். சத்திரியனா இருக்கியா, சத்திரியனா செய். வைஷ்ணவ இருக்குன்னா வைஷ்ணவ செய்கின்றார். உன் கடமை என்ன? அந்த தகுந்த மாதிரி அதை செய்கின்றார். இது கர்மயுகத்துல நாளைக்கு உள்ள ஸ்லோகத்துல இதை பத்தி விரிவா படிப்போம். 4 விதமான வர்ணங்கள் இருக்கு, 4 விதமான ஆசிரமங்கள் இருக்கு, 4 விதமான கடமைகள் இருக்கு, 4 விதமான கட்டுப்பாடுகள் இருக்கு. இந்த 16 தெரிஞ்சாதான் பெருவாழ் வாழ முடியும். நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, பெரியவங்க எல்லாம் காசி வாங்கும்போது 16 பெற்று பெருவாழ் வாழ்கன்னு சொல்லுவாங்க. நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. ஆக்சுவலா 16 என்னத்துமா யாரும் கேட்பாங்க, சுகம், செல்வம், வீரம், அது என்னமோ சொல்லிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா அது கிடையாது. நம்ம வேதம் என்ன சொன்னா, இந்த 16 எது தெரியுங்களா? ஆசிரமம், 4 வர்ணங்கள், 4 கடமைகள், 4 கட்டுப்பாடுகள். இந்த 16 பெற்று பெருவாழ் வாழ்கள். இந்த 16 தெரிஞ்சாதான் ஆத்ம தத்துவத்தை உணர்ந்து நாமோ பௌதிகத்திலிருந்து விலகி நிக்க பார்ப்போம். ஆன்மீக ஈடுபாடோட குடும்பத்தை கொண்டு போவோம், ஹாப்பியா கொண்டு போவோம். அதுதான் இந்த வர்ணாச தர்மம் சொல்லுது. வர்ணாச தர்மம் என்ன சொல்லுது? உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டும்தான் நமக்கு அதிகாரம் இருக்கு, அந்த பலனை எதிர்பார்க்க கூடாதுன்றார். உனது செயல்களுக்கு விளைவே நீயே காரணம் கொள்ளாதுன்றார். அர்ஜுனுக்கு சொல்ல வேண்டிய என்ன சொல்றாரு? உன் கடமை என்ன? நீ சத்திரியன். நீ எதிர் நாட்டுக்காரன் வந்து உன்னை தொல்லை கொடுக்குறான்னா அவனை கொல்லு, அவனை அந்த வெட்டி விடு, செய், அவனை இது பண்ணுன்றார். அது பாவமே அல்லன்றார். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 41 மாதாஜி, 41 இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. விவசாயத்மிகா புத்திர் ஏகேஹ குருநந்தன பஹுஷாகாஹ்யனந்தாஷ் சபத்யே விவசாயினாம். ஹரே கிருஷ்ணா மாதா. இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோள் திடமான உறுதியுடன் இருப்போர் தங்கு அவர்களது லட்சியம் ஒன்றே. வம்சத்தின் செல்வனை உறுதியற்றது அறிவோ பலவி கிளைகளை கொண்டது அப்படின்ற. நம்ம உறுதியோட நம்ம கடமை என்ன அப்படின்னு உணர்ந்து நாம செயல்பட ஆரம்பிக்கும். அதுல உறுதித்தன்மையோட நம்ம இருக்கணும். வேதம் அதான் சொல்லுது, அகரம வழியில போ, விகரமால போகாத. விகரமான்றது வேதத்துக்கு எதிர்மறையான செயல், பாவகரமான செயல், சண்டால புத்தியில போற செயல். அது விகர்ம பணி. அகர்ம பணியில போகும்போது பாத்தீங்கன்னா லாப நஷ்டமே பார்க்க கூடாது. அகர்ம பணியில ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பிசினஸ் பண்றாருன்னு வச்சுக்கலாம், 1 லட்ச ரூபாய் பணத்தை போட்டு இன்வெஸ்ட் பண்றாருன்னா ஃபர்ஸ்ட்ல என்ன இருக்கும்? கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், லாபம் வராது. போட்ட காசே வரும், சில பேர் போட்ட காசே விட்டுருவாங்க, போட்ட காசு தான் வரும். அதுக்கப்புறமா அந்த நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சுட்டு அந்த அனுபவம்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிக்கும் போது அவங்க லாபம் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, இல்லைங்களா? அப்போ ஃபர்ஸ்ட்ல வந்து கொஞ்சம் கடினமா தான் இருக்கும், அதுக்கப்புறம் சுகம் இருக்கும். அதே மாதிரிதான் ஆன்மீகம் அப்படித்தான். பௌதிகமா இருக்கும்போது நிறைய பணம் சம்பாதிக்கலாம். பௌதிக புத்தியில நீ கேட்டுனா போய் எனக்கு பத்தி தெரியாது, நான் 1 லட்ச ரூபா போட்டேன்னா எனக்கு 2 லட்ச ரூபா வரணும், அது என்ன ஒண்ணு ஜிக்ஜகா பண்ணுவாங்க, அதர்ம வழியில போவாங்க. இல்ல அதர்ம வழியில போகும்போது பாத்தீங்கன்னா நிறைய பணம் வரும், ஆனா பின்னாடி விளைவுகள் தான் இருக்கும், இல்லைங்களா? அப்போ திடமான உறுதி இருக்கணும். வேதத்துல என்ன சொன்னது? அகர்ம பணியில நம்ம செயல்படணும் அப்படின்னு தான் சொல்றாரு. இப்ப இந்த படத்துல பாருங்க, துரோணாச்சாரியார் வந்து பாண்டவர்களையும் சரி இவங்களையும் சரி கௌரவங்களையும் சரி எல்லாம் நிக்க வச்சுட்டு ஒரு மரத்துல ஒரு கிளியை காமிச்சிட்டு ஒரு பறவையை பார்த்து அடிக்கினான்றாரு. ஒருத்தம் ஒரு மாதிரி ஒரு கதை சொல்லிட்டு இருக்கான். யுதிஷ்ணர் அட்ரான்னா யுதிஷ்ணன் யோசனை பண்றான், குருவே நான் அடிக்கிறேன், ஒரு கிளை இருக்கு, அந்த கிளையில ஒரு இலை இருக்கு, அந்த இலையில ஒரு புழு இருக்கு, நான் இப்ப அடிச்சேன்னு வச்சுக்கேன் அந்த புழுவும் இறந்து போவோம், அந்த இலையே டேமேஜ் ஆகுமே, செய்யலாமா அப்படின்னு நினைக்கிறான். யாரு? யுதிஷ்ணன். அவன் தர்மத்தினால அது மாதிரி சொல்றான். இதே வந்து பீமன் என்ன பண்றான்? அந்த கிளைய உடச்சி போட்டான். அவன் ஒரு ஸ்டைல்ல பண்றான், அவன் குணத்துக்கு தகுந்த மாதிரி அவன் செயல்படுறான். அதே அர்ஜுன் கொடுக்கும் போது எதை பத்தியும் கவலைப்படல. குரு என்ன சொன்னார்? அந்த பறவையோட கண்ணை பார்த்து அடின்றார், அவ்வளவுதான். அதான் அவன் குறிக்கோள். அவன் திடமான எதை பத்தியும் கவலைப்படல. அதே மாதிரி வேதத்துல என்ன சொல்லப்பட்டதோ அதை நம்ம கண் மூடி செயல்படணும். இல்ல இது செஞ்சா தப்பு, இதை செஞ்சா செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈடுபாடு இதுவே இருக்கக்கூடாது. அப்போ வேதம் எங்க இருக்கு?
இது மாதிரி நம்மளோட குருசீர பரம்பரை ஆச்சாரிகள் மூலியமா வர வேதத்தை உணர்ந்து நம்ம செயல்படணும். கீதையில பகவான் என்ன சொல்றாரோ அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்ப கரெக்டா அந்த கண்ணை பார்த்து அடிச்சான் அர்ஜுனன், இன்னைக்கு ரொம்ப இதா இருக்கான் இல்லைங்களா? அது மாதிரி உறுதித்தன்மை இருக்கணும். வேதத்தை ஃபாலோ பண்றோம், பகவத்கீதையை படிக்கிறோம்னா அது நம்முடைய வாழ்வியல். பகவத்கீதை அந்த கீதை வாழ்வியல நம்ம கொண்டு வரணும். அதுதான் சனாதனம். நம்மளோட வாழ்வியல் தான் சனாதனம். அது கீதையில ரொம்ப அழகா பகவான் கொடுக்குறாரு இல்லைங்களா? பார்ப்போம். இப்ப நம்ம இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வர்ணாச தர்மத்தை பார்த்தோம், ஆத்ம தத்துவத்தை பார்த்தோம். இப்ப ஸ்ரீமுனி சொல்றார், ரொம்ப அழகா சொல்றாரு. என்ன சொல்ல போறாரு பாத்தீங்கன்னா, இது சாங்கி தத்துவம் மூலியமா வரும். கபில முனி தன்னுடைய தாய்க்கு உபதேசம் பண்றார். அதுல இருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் இதுல வரும். இதுல பார்ப்போம். உணர்ச்சிகள் திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான திருப்பங்களையும் விட்டு விடுகிறேன். இது 55ல பார்க்க போறோம். 56, 57 பேச்சு. இன்பம், துன்பம், பயம், கோபம் இவற்றிற்கு பாதிப்பு இல்லை. ஆமை தனது ஓட்டுக்குள் உடலை சுருக்குவது போல. 58ல இருந்து 63, 64, 78 எப்படி நடந்து கொள்கிறான் ஆசையிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. இதை பத்தி பார்க்கலாம். இது கர்மயோகத்தில் ரொம்ப விரிவா படிக்க போறோம் நாளைக்கு உள்ளது. இருந்தாலும் இன்னைக்கு உள்ளது இந்த 55லும் படிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் இந்த ஸ்லோகத்தை சொல்ல வர பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் வாச பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன் யோவாத்மா துஷ்டா சரித பிரகஸ் ததோச்சதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தரமான முழுமுழு கடல் கூறினார். அழகா பகவான் சொல்றார். என்ன சொல்றாரு பாப்போமா? பார்த்தனே, எப்பொழுது ஒருவன் தமது மன கற்பனையில் எழும் புலன் கிளர்ச்சிகளை எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மை அடைந்த மனதுடன் தன்னை திருப்தி அடைகிறானோ அப்பொழுது அவன் தெய்வீக உணர்வு நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான் அப்படின்றார். பௌதிகத்தில் இருக்கும்போது ஆசைகள் நிறைய இருக்கும். ஆஹா, இன்னைக்கு நம்ம ஜாலியா இருக்கலாம்பா, இன்னைக்கு எங்கேயாவது பிக்னிக் போலாம்பா, நீங்க அங்க போலாம்பா, இங்க போலாம்பா அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா அது பௌதிகத்துல போகும்போது நிறைய துன்பங்கள் வரும், இன்பங்கள் வரும், மாறி மாறி வரும், அதுல பிரச்சனைகள் வரும். ஆனா அதெல்லாம் துறந்துட்டு ஹரிபக்தியோட அந்த நேரத்துல கன நேரம் கிடைக்குதா, அந்த நேரத்துல பகவானோட ஹரிநாமத்தை சொல்லி கீதையில என்ன சொல்லுதோ அதை உபதேசம் பண்ணிட்டு அந்த உபதேசத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை மாறும்போது பாத்தீங்கன்னா, இத்தனைக்கும் அவன் கர்மயோகி தான். சாதாரணமா ஒரு பௌதிகத்துல இருக்கிறவன் தான். அவன் கர்மயோகி ஆக முடியும். எப்படி ஆக முடியும்? பக்தி மார்க்கம் மூலியமா தான் ஆக முடியும். அதுதான் பகவான் சொல்றாரு, எப்பொழுதும் ஒருவன் தனது மன கற்பனையில் இருந்து. ஏன்னா நம்ம மைண்ட் பௌதிகத்தில் இருக்கும்போது இப்படியே போகும், கச்சாமச்சான்னு போகும். அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணணும். நம்முடைய சிந்தனைகளை கண்ட்ரோல் பண்ணணும். இதெல்லாம் பௌதிகமான செயல். அப்ப அது சூட்சம உடலோட சம்பந்தப்பட்ட ஒரு செயல். அது பௌதிக உடலோட சம்பந்தப்பட்டது, சூட்சம உடலோட சம்பந்தப்பட்டது. அது அகங்காரத்தையும் கலப்பும், மனம், புத்தி, இந்த மூணுமே செயல்பாடு. அது நம்மள கர்மத்தை கொண்டு போய் பாவ கர்மத்தை கொண்டு போய் சேர்க்கும். அதுதான் சொல்ற, அதையெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்காக நம்ம 24 மணி நேரம் பகவான் நாமத்தை சொல்லல. நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஒரு மணி நேரம், ஒரு அரை மணி நேரம், ஒரு 10 நிமிஷம், அதுதான் பகவான் சொல்றாரு. ஒரு 10 நிமிஷம் மாதிரி என்னுடைய நினைங்க. நினைச்சு ஒரு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுங்க, என்னுடைய நாமத்தை சொல்லுங்க. ஏன்னா அந்த நாமத்துல தான் பகவான் வாசம் செய்யறாரு. அதை புரிஞ்சுக்கணும். நீங்க எங்க பாத்ரூம்ல உட்காந்துங்க, எங்க ஒன்னால உட்காந்துங்க, இறந்து கூட வீட்டோட உட்காருங்க, எங்க உட்காந்து அந்த பகவான் நாமத்தை சொன்னீங்கன்னா பகவான் நாமத்துலதான் பாகமே வாசம் செய்யறார். நீங்க சொல்ல சொல்ல ஒரு ஜீவராசி பக்கத்துல உட்கார்ந்து ஜீவராசி காதல கேட்கும் போது அதுக்கு சொர்க்கம் அடையும். அப்போ உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணணும், நம்ம சிந்தனையை கண்ட்ரோல் பண்ணணும், சிந்தனையை பகவானுக்கிட்ட கொண்டு போகணும் இல்லைங்களா? அதுதான் இதை சொல்றாரு. அப்பொழுது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்ற அறிவான். நம்மளால முடியும். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லிட்டு பகவத்கீதைய புக்கை படிச்சுட்டு ஒரு அத்தியாயத்தை நீங்க பாராயணம் பண்ணாவே போதும். ஒரு அத்தியாயத்தை ஒரு ஸ்லோகம் பாராயணம் பண்ணாவே போதும் உங்களுக்கு. அவ்வளவு கோடி நன்மை நமக்கு. எதிர்பார்த்து செய்யக்கூடாது. இது நம்முடைய வாழ்வியல், நம்மளுடைய கடமை. அந்த பாகுபாடோடு செய்யணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 62வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ध्यायतो विषयान् पुंसः सङ्गस्ते सुपजायते सङ्गात् सञ्जायते कामः कामात् क्रोधो अभिजायते. हरे कृष्ण प्रभुजी. ஹரே கிருஷ்ணா. புலன்களின் பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதல் வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதல் இருந்து காமமும், காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகின்றது.
இல்லைங்களா? இது நிறைய விளக்கம் கொடுக்கலாம். சிந்தனை, திங்க் பண்றோம். சரி, இன்னைக்கு ஒரு கடைக்கு போவோம். அந்த பக்கத்து வீட்டு மாமி சூப்பர் ட்ரெஸ் ஒன்று போட்டிருந்தாங்க, சேலை, அருமையான சேலை கட்டிருக்காங்கப்பா, இந்த சேலையை வாங்கணும். புருஷன்கிட்ட போய் சொல்றது, அப்பா இந்த சேலை வாங்கி கொடுப்பா எனக்கு. இல்ல அப்பாட்ட போய் சொல்றது, அப்பா இந்த பேண்ட் ஷர்ட் எனக்கு வாங்கி கொடுப்பா, நல்லா இருக்குப்பா, இந்த ஷர்ட் நல்லா இருக்குப்பா அப்படின்றோம். அப்போ அது என்னதுன்னா பற்று. நான் இது ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். நான் இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு, இது நீங்க பெருசா எடுத்துக்க வேண்டாம். அப்போ என்ன பண்றோம், சிந்திக்கிறோம். அந்த மாமி சூப்பர் சேலை கட்டிக்கிறாங்க, அந்த சேலையை நம்ம வாங்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிந்தனை பண்றோம். அது பற்று, இல்லைங்களா? அப்ப அந்த பற்றுல நம்ம என்ன பண்றோம், அது எங்கேயாவது வாங்க போகணும்னு சொல்லிட்டு நேரா ரங்கநாத் தெருவுக்கு போறோம், டி நகர் போறோம். டி நகர்ல போயிட்டு ஒரு கடையா ஏறி ஏறி இறங்குறோம். ஒரு கடையில் அந்த சேலை இருக்கு, அந்த சேலை இருக்கு. அப்போ அந்த சேலையை வாங்குற டைம்ல எல்லாத்தையும் பணம் கட்டுற டைம்ல வந்து, ஐயா அந்த சேலை உங்களுக்குள்ள சேலை இல்லை, ஒரு ஆள் வாங்கி வச்சுட்டாங்க, அது வேண்டாம், உங்களுக்கு இல்லைங்க, அது வேற சேலை எடுத்துங்க, இல்லை அதே சேலை உள்ள இருக்கா பார்த்து எடுத்துங்க அப்படின்னு கடைக்காரர் சொல்றாரு. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? சரி, ஓகே, இந்த கடையில இல்லையா, சரி அடுத்த கடைக்கு போவோம், அடுத்த கடைக்கு போவோம், அடுத்த கடைக்கு போவோம். அது என்னது? பற்றுதல இருந்து சிந்தித்தல இருந்து பற்றுல போகுது, பற்றுல இருந்து மோகத்துக்கு போகுது. எப்படியா அந்த சேலையை வாங்கியே ஆகணும், இன்னைக்கு அந்த பொருளை இன்னைக்கு வாங்கியே ஆகணும். அப்போ நாம என்ன ஆகும், மோகத்துல போவோம். அப்போ மோகம் என்ன ஆகும் தெரியுமா? அடுத்த ஸ்டேஜ் காமத்துல கொண்டு போய் விடும். காமத்துல போன பிறகு நம்ம என்ன ஆகும், கோபம் வர ஆரம்பிச்சிடும். காலையில இருந்து ஒரு கடையில ஏறி ஏறி இறங்குறோம், பணத்தை கொண்டு வந்துட்டோம், கடையில போய் வாங்குற நேரத்துல ஒருத்தன் உங்களுது இல்லைன்னு சொல்லிட்டான், சரி இவ்வளவு கடையில போறோமே அப்படின்னு கோபம் வரும். கோபம் வரும்போது என்ன பண்ணுவீங்க, உங்க நிலையை நீங்க இழந்துருவீங்க. இப்ப நம்ம நிலையை நாம் இழந்துருவோம், இல்லைங்களா? இது இயல்பாவே எல்லாருக்கும் நடக்கும். இது அப்ப எங்கிருந்து ஆரம்பிக்குது பாருங்க, நம்ம சிந்தனை. நாம என்ன சிந்தனை பண்றோமோ அதுதான் நம்மளுடைய கர்மா. அதுதான் இங்க சொல்ல வர்றார். புலனோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதல் வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றிலிருந்து காமமும், காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகிறது. இந்த பதம் சொல்றார். அடுத்த பதத்துல பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण। क्रोधात् भवति सम्मोहः, सम्मोहात् स्मृतिविभ्रमः, संवृत्तिभ्रंशात् बुद्धिनाशो, बुद्धिनाशात् प्रणश्यति। ஹரே கிருஷ்ணா. கோபத்திலிருந்து பூர்ண மயக்கமும், மயக்கத்திலிருந்து நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகிறது. நினைவு குடம்புவதால் அறிவு இழக்கப்படுகிறது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் விழுகிறான். திரும்பவும் எங்க போறோம், நாமோ அந்த பௌதியத்துல தான் போறோம். அந்த பௌதியத்துல போனா நாம உடல் அப்படின்னு நினைப்போம், நாம சுகமா இருக்கணும்னு நினைப்போம், நல்லா இருக்கும்னு நினைப்போம். அது தப்பு இல்லை, நல்லா இருக்கும்னு நினைப்போம் தான். அது இல்லை, பகவான் மேல நம்பிக்கை இருக்கும், அதை பத்தி நினைக்கவே மாட்டான். ஏன்னா பகவான் பார்த்துப்பாரு, நம்ம அவருக்கு பக்தி கொடுத்துட்டு இருக்கோம், அவர் பார்த்துப்பாரு. அப்படி பகவான் மேல நம்பிக்கை இருக்கிறவன் கண்டிப்பா வந்து எதன் மேலேயும் சிந்திக்க மாட்டான். இப்ப நம்ம வந்து ஷிப்ல வேலை பார்த்திருந்தோம், மெரின்ல வேலை பார்த்தோம். அப்போ 1.5 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா சம்பளம் வாங்கியிருந்தோம். 2006லயே வந்து பாத்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கியிருந்தோம். இன்னைக்கு சம்பளம் இல்லாம பகவான் கிட்ட வந்து சேவை பண்ண வந்துருக்கிறோம். ஏன்? ஒரு வயசு வந்துச்சு. ஏன்னா நான் கிட்டத்தட்ட 87, 88லயே நான் மாயாப்பூர் போனேன். அப்பவே சிந்திக்க ஆரம்பிச்சிட்டோம். பகவான் மேல கருணை வச்சு அவர் மேலே போய் பண்ணாச்சு. இன்னைக்கு 58 வயசாவது, இன்னைக்கு வந்து உட்காந்தாச்சு கோவில்ல வந்து. எதை பத்தியும் கவலைப்படுறது கிடையாது. குடும்பத்தை நம்ம கவலை இருக்கு, இல்லைன்னு சொல்ல வரல, பகவான் பார்த்துப்பாரு. இன்னைக்கு என்ன, பகவானுக்கு டெய்லி இந்த 4 மணி நேரம் தான் எனக்கு ரெஸ்ட். மற்ற நேரம் ஃபுல்லா பகவானை கட்டி பிடிச்சுன்னு உட்காந்துக்கிறேன். அவர்கிட்ட டெய்லி பேசிட்டு இருக்கேன், அவர்கிட்ட டெய்லி இது பண்ணிட்டு இருக்கேன். இப்போ எனக்கு 5:30 மணிக்கு உள்ள போயிட்டா, மூலஸ்தானத்துக்கு போயிட்டேன்னா அவ்வளவுதான், பகவான் கிட்ட தான். அதாவது 9:30 மணிக்கு தான் வெளியே வருவேன். பகவானுக்கு அந்த அலங்காரம் கலைச்சிட்டு திருப்பி ஒரு அலங்காரம், புது அலங்காரம், நாளைக்கு காலைல மங்களார்த்திக்குள்ள ட்ரெஸ் நான் போட்டு விட்டு அவர்கிட்ட பேசுவேன். அந்த பலன் எனக்கு கொடுத்துருக்காரு பகவான். எல்லாருக்கும் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். இதோட நமக்கு என்ன வேணும், இல்லைங்களா? அது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த பிறகு நாமும் அதுல ஆன்மீகத்துக்கு வந்துடணும். இங்க கோயிலுக்கு நீங்க வாங்கன்னு இங்க வந்து இருக்குன்னு சொல்லல, வீட்டுல இருந்துகிட்டே, குடும்பத்துல இருந்துகிட்டே வீட கோவிலாக்குங்க. அதான் ஸ்ரீல பிரபுபாதா சொல்றாரு. எல்லாரும் கோவில வந்து சேவை பண்ணணும் அவசியமே இல்லை. வீட்டுல இருந்துகிட்டே பகவானுக்கு துதிப்பாடுங்க, பகவானுக்கு பாராயணம் பண்ணுங்க, பகவானுக்கு பிரசாதத்தை கொடுங்க. அவரை குழந்தையா வச்சுங்க, அவரை மனைவியா வச்சுங்க, அவரை கணவனா வச்சுங்க, அவரை பிள்ளையா வச்சுங்க, நண்பராக வச்சுங்க. அவர் எத்தனை வகையான உறவுக்கு ரெடியா இருக்கிறார். நாம தான் கூப்பிடுறது இல்லை பகவான். ஒண்ணு இல்லைங்க, சும்மா நம்ம சாப்பிடுறது இல்ல, கொஞ்சம் போல
சாதத்தை வச்சுட்டு பகவானுக்கு ஒரு துளசி இலை போட்டு கூப்பிட்டு பாருங்களேன், அற்புதமா உட்காந்து சாப்பிடுவாரு. இதெல்லாம் நண்பா அப்படின்னு அந்த அளவுக்கு பேசணும் அவர்கிட்ட, அவ்வளவு பிரேமம் இருக்கணும் பகவான் கிட்ட. இதுதான் மோகமில்லாத பக்தி, பிரேம பக்தி. எதிர்பார்த்த பக்தி. கோயிலுக்கு போயிட்டு வழக்கேத்துறேன், அது பண்றேன், இது பண்றேன், எனக்கு ஏன் இது மாதிரி துன்பத்தை கொடுத்தா அது கொடுத்தனா, அப்போ பகவான் மேல நம்பிக்கை இல்லை. பகவான் கோயிலுக்கு போனா நம்ம என்ன பண்ண போறோம்? எடுத்தோடனே அங்கே போய் வேண்டுறோம், என் பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடு, எனக்கு உத்தியோகம் வாங்கி கொடு பையனுக்கு, என் பொண்ணுக்கு நல்லபடியா பண்ணு அப்படின்னும் போது பகவான் மேல நம்பிக்கை இல்லாம தான் கேட்டுட்டு இருப்பான். பகவான் மேல நம்பிக்கை இல்லாம தான் கோவில்ல போய் குறை சொல்லிட்டு இருப்பான். அதெல்லாம் தேவையில்லை. பகவானுக்கு தெரியும் யார் யாருக்கு என்னென்ன செய்யணும்ன்றது பகவானுக்கு தெரியும். உனக்கு என்ன கடமை? கோவிலுக்கு போனா பகவானுக்கு தொண்டு பண்ணணும். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் கோவிலை சுத்தப்படுத்தணும். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் கோவில போய் பாராயணம் பண்ணணும். பகவானுக்கு பகவான் பார்த்துப்பாரு. அவர் மேல நம்பிக்கை இருக்கிறவங்க கோவில்ல போனா இந்த சேவை தான் பண்ணுவான். கோயில போயிட்டு கசாமுச்சான் செவுத்துலாம் போய் திருத்துறது, அங்க போய் அங்கங்க போய் வழக்கு வச்சு ஏத்துறது, இந்த மாதிரி செயலாம் பண்ண மாட்டாங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ எங்க வந்து நம்ம சிந்திக்கணும்னு பாத்தீங்கன்னா பகவான் மேல சிந்திக்கணும். பௌதிகமான சிந்திக்கும் போது பாத்தீங்கன்னா நமக்கு பற்றுதல் வளரும், மோகம் வரும், காமம் வரும், கோபம் வரும். திரும்ப எங்க போய் விடுவோம்? பௌதிகத்துல தான் விழுந்துடும். திரும்பவும் பாதாளம் தான் நமக்கு விழிச்சுதான். அப்போ புலன் மேல நமக்கு பற்றுதல் இருக்கக்கூடாது. அந்த இனப்பு வரும்போது காமத்தை நம்ம என்ன பண்ணும்? கோபத்தை உண்டாக்கும். அப்புறம் மயக்க நினைவு விழுந்துரும் இல்லைங்களா? அதனால எதுவுமே எந்த ஒரு சிந்தனையுமே பகவான் மேல சிந்திங்க. உங்க மனைவிய ராதையா பாருங்க, ராதையா பாருங்க. கணவரை கிருஷ்ணாவா பாருங்க, பிள்ளைய லட்டு கோபாலா பாருங்க, நம்ம மகளை ராதையா பாருங்க. அந்த கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கலாம். அதுல சிந்தனை பண்ணீங்கன்னா அது அவன் பையன் தப்பு பண்ணாலும் சரி, மனைவி தப்பு பண்ணாலும் சரி, கணவன் தப்பு பண்ணாலும் சரி, அது ரொம்ப பெருசாவே எடுத்துக்க மாட்டீங்க. அது அவனுடைய கர்மா. ஏன்னா உள்ள இருக்கிற ஆத்மா, உள்ளுடைய பகவான், அது பகவானுடைய அம்சம். அது பகவானை குறை சொல்ல நாம தான் பாவத்தை உண்டு பண்றோம் இல்லைங்களா? அப்ப யாருமே நம்ம குறை சொல்லுவோமா? குறை சொல்ல மாட்டோம். அந்த உடல் தான் செய்து, அது கர்மா செய்து அப்படின்னு சிந்திக்கிறான் பாருங்க, அவன் தான் கர்ம யோகி இல்லைங்களா? இதை பத்திலாம் நாம இரண்டாவது லெவலுக்கு வாங்க. நம்ம இப்ப முதல் லெவல்ல நிற்கிறோம். இந்த 18 நாள் அத்தியாயம் முடிஞ்ச உடனே இரண்டாவது லெவலில் இருக்கும்போது நம்ம விரிவா அதை பத்தி படிப்போம். ஓகேங்களா? நம்ம இது வரைக்கும் இந்த அத்தியாயம் முடிஞ்சிச்சு. இப்ப நம்ம என்னென்ன படிச்சோன்றது ஒரு சின்ன விளக்கம். நேற்று பார்த்ததுல 5 விதமான பிரச்சனையை பார்த்தோம். அர்ஜுனோட சேவை அந்த பிரச்சனைக்குள்ள விளக்கம் இந்த சொல்யூஷன் கொடுத்திருக்காரு பகவான். நான் உடல் அல்ல 11ல இருந்து 30வது பதம் வரைக்கும் பார்த்தோம். ஆத்ம தத்துவத்தை ரொம்ப அழகா படி கொடுத்தார். இன்பம் இல்லைன்னு சொன்னதுக்கு வந்து 37 31ல இருந்து 37வது பதம், சொர்க்கம் அல்லது ராஜ்யம், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காம செய் இல்லைங்களா? 33 அதாவது 38 53ல இருந்து பக்தி செயல்பாடு பாவமே அல்ல என்ற. பக்தி செயல்பாடு பாவமே அல்ல. பக்தி கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா அது பாவம் வந்தாலும் அது பாவம் கிடையாது, ஒண்ணு சேராது. அந்த பாவத்தை நான் எடுத்துக்கிறேன்றாரு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். ஒரு நம்ம வந்து நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்பா, நான் வந்து வெறும் சைவம் தான்ப்பா சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வெங்காயம் புண்ணோட நான் போட்டுக்க மாட்டேன்பா, நான் பகவானுக்கு பக்தி கொடுக்குறேன்பா அப்படின்னு. அதுவும் பாவம் தான், அதுவும் பாவம் தான். ஏன்னா ஒரு வெண்டைக்காய் செடியில இருந்து ஒரு வெண்டைக்காய் பறிக்கும் போது பார்த்தா அதுக்கும் உயிர் இருக்கு, அந்த வெண்டைக்காய் செடிக்கு உயிர் இருக்கு, வெண்டைக்காய் செடிக்கு ஆத்மா இருக்கு, அதுக்குள்ளேயும் பகவான் இருக்கார். அப்ப அதுக்கும் வலிக்கதானே செய்யும். இப்ப நான் ஒருத்தர் இருக்கேன், என்னை போட்டு எனக்கு என்னையும் என் மனைவியும் கையில கட்டி விட்டாங்க, ஒரு கம்பத்துல கட்டிட்டு என் மனைவி என் பிள்ளைகளை போட்டு அடிக்கிறாங்க, கொல்றாங்க. அப்ப நான் என்ன சொல்லுவேன்? ஐயோ என் பிள்ளைய கொல்றாங்களே, ஐயோ என் பையனை கொல்றாங்களே நான் கத்துவோம் இல்லையா? ஒரு ஆடை வெட்டுறாங்கன்னா அந்த ஆடுக்கு என்ன சொல்லும்? அது பேச வராது, ஆனா உள்ள இருக்கிற ஆத்மா சிந்திக்கும். ஒரு கோழியை கொண்டு சாப்பிடுறாங்கன்னா அந்த கோழிக்குள்ள ஆத்மா இருக்கு, அது பாவம் இல்லையா? அதே மாதிரியா தாவரங்களையும் பாவம் இருக்குது. அந்த தாவரத்தை பறிச்சு நாம செஞ்சு சாப்பிடும் போது இயற்கையாவே நான் வீட்டெல்லாம் நான் பௌதிகம்பா, நான் வந்து ஆன்மீகவாதிப்பா, நான் காய்கறி தான்ப்பா சாப்பிடுவேன், தப்பு இல்லை, அதுவும் பாவம் தான். அதே காய்கறியை கொண்டு போய் பழத்தை கொண்டு போய் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு பகவானுக்கு படையல் பண்ணிட்டு அதை சாப்பிடும் போது உங்களுக்கு அது பிரசாதம், அது பாவமே அல்ல. அதுதான் பகவான் சொல்றாரு. அதுக்காக கோழி ஆடு எல்லாம் வெட்டிட்டு பகவான் வைக்க கூடாது. காய்கறிகளை வெட்டிட்டு வைக்கிறனா கூட அதுவும் பாவம் தான். அதை பகவானுக்கு வைக்காம நாம சாப்பிடுறோம் பாத்தீங்களா, அது பாவத்தை உண்டு பண்ணும். அதே பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்ணிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அது பிரசாதம், மகா பிரசாதம். அது அப்ப அதுல பாவமே அல்ல. அந்த வெண்டைக்காய் திட்டம் சாபம் விடும், செடி வெண்டைக்காய் செடி, என்னையாண்டா என் கையை உடைக்கிறேன், என் காலை உடைக்கிறேன்னு சாபம் விடும். அது
இதெல்லாம் வேதத்துல கருட புராணத்துல பகவான் ரொம்ப அழகா கொடுக்கிறார். கருட பகவான் சரிங்களா? அதெல்லாம் வந்து அப்போ எந்த இது சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, இதே பகவத்கீதையிலே 3ஆவது அத்தியாயத்துல சொல்றாரு பகவான் கர்மயோகத்துல, எனக்கு படையல் பண்ணாத சாப்பிடுற சாப்பாடு எல்லாமே பாவ சாப்பாடுன்றார். பாவத்தை தான் சாப்பிட்றீங்கன்றார். அப்போ நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணி சாப்பிடணும். அப்போ பக்தி செயல்பாடு பாவமே அல்ல. எதுக்கு சொல்ல வரேன்னா, தாவரங்களை சாப்பிட்டா கூட நமக்கு அது பாவம் தான். அதே பகவானுக்கு ஆஃபர் பண்ண அந்த பாவத்தை பகவான் எடுத்துக்கிறாரு. அதுதான் சொல்றாரு அர்ஜுனன் கிட்ட, அது பாவமே செய்யல, நீ செய்யடா, உன் கடமை நீ செய்யடான்றாரு. அப்போ வர்ணாச தர்மத்தை பத்தி தடுக்க முன்மாதிரியாக உறுதியோடுன்றாரு. அதை பத்தி நம்ம நாளைக்கு படிக்க போறோம். கர்மயுகத்துல விரிவா படிக்கலாம். உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்யுங்கள். எந்த சிந்தனையும் வெங்கிய சிந்தனை தப்பு தப்பா கொண்டு போவாதீங்க. பௌத்தியத்துல கொண்டு போவாதீங்க, பக்தியில கொண்டு போவாங்க அப்படின்றாரு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த அத்தியாயம் முடிக்கிறோம். நாளைக்கு கர்மயோகம், ரொம்ப அழகான அத்தியாயம். ஒரு அத்தியாயமும் இனி போகுது. இப்ப ஃபர்ஸ்ட்ல வந்து பௌதிகத்துல இருக்கும்போது ஒருத்தன் எப்படிலாம் கஷ்டப்படுறான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நேத்திக்கு இன்னைக்கு அதுக்குள்ள சொல்யூஷன் கொடுத்துட்டாரு. இது எப்படி செயல்படணும்ன்றது நாளைக்கு சொல்ல போறாரு. என்ன மாதிரி செயல்படணும்ன்றது சரிடா, எப்படி செயல்படணும் தெரிஞ்சு போச்சு. 4ஆவது அத்தியாயம் ஞானத்தை கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார் பாத்தீங்கன்னா, உறுதி, அதாவது நமக்கு வந்து கர்மயோகத்தை மூலியமா சொல்லிட்டார், ஆத்ம தத்துவத்தை கொடுத்துட்டா, கர்மயோகத்தை கொடுத்துட்டார், எப்படி செயல்படணுன்றதை 4ஆவது கொடுக்கிறார். 5ஆவது அந்த செயல்பாட பக்தியில எப்படி கொண்டு வரணும்ன்றார். அப்ப 6ஆவது அத்தியாயத்துல கர்மயோகத்துல கடைசி அத்தியாயம் அஷ்டாங்க யோகத்துல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அடே அதிகமாக நீ படிக்க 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 உன்னுடைய சிந்தனை எப்படி தெரியுமா போகும், வேற டைப்ல போகும். அது மாதிரி போகக்கூடாது. ஒருத்தன் என்ன பண்ணுவான், தண்டால் எடுப்பான். ஒருத்தன் உடல் நல்லா ஆரோக்கியமா இருக்கணும், அப்பதான் பகவானுக்கு பக்தி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாதெல்லாம் செய்வாங்க. அது அஷ்டாங்க யோகத்துல 6ஆவது அத்தியாயத்துல ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாரு. இந்த 6 அத்தியாயமா கர்மயோக அத்தியாயம் ரொம்ப சிறப்பா இருக்கும். 7ல இருந்து 12 வரைக்கும் பக்தியை கொடுக்குறாரு பகவான். கர்மயோகத்தை கொடுத்துட்டு பக்தி இதுல வந்து 6 அத்தியாயம் கொடுக்குறாரு. பக்தியை கொடுத்துட்டு 13ல இருந்து 18 வரைக்கும் பாத்தீங்கன்னா ஞான யோகத்தை கொடுக்குறாரு. இது எல்லாமே 18 அத்தியாயம் பிரிச்சுட்டு இதுல என்ன ராஜயோகத்தையும் சேர்த்து கொடுக்குறாரு பகவான். இதெல்லாம் பார்ப்போம். இனி வர வர பார்த்துக்கினே இருப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தராய கிருபா சிந்தைய பகவனி வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி ஹரே ராம ராம ராம் ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க பிரபுஜிட்ட, இல்லைன்னா வைண்ட் அப் பண்ணிக்கணும். டவுட் இல்லைங்க மேடம். கிளாஸ் முடிச்சுட்டுங்களா, வைண்ட் அப் பண்ணிக்கிட்டுங்களா? இல்ல பிரபுஜி பண்ணுவாங்க, நீங்க வெயிட் பண்ணுங்க. ஓகே ஓகே.